हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे
हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा कृष्णा हरे राम राम हरे कृष्णा कृष्णा हरे राम राम हरे कृष्णा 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 हरे राम राम हरे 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 कृष्णा हरे राम राम हरे कृष्णा कृष्णा हरे राम राम हरे कृष्णा कृष्णा हरे राम राम हरे कृष्णा कृष्णा हरे राम कृष्णा राम कृष्णा कृष्णा हरे राम कृष्णा हरे राम कृष्णा हरे राम कृष्णा हरे कृष्णा राम कृष्णा हरे कृष्णा राम कृष्णा राम कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे राम राम हरे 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 कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி, நீங்க வேற கிளாஸ்க்கு போற நீங்க வந்துட்டீங்களா? போலியா? நான் ரேவதி மாதாஜி. இல்ல நீங்க ரேவதி மாதாஜி எனக்கு தெரியும். இன்னொருத்தங்க ஸ்ரீவித்யா மாதாஜி வந்திருக்கிறாங்க. ஓ ஓகே ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மாதாஜி நீங்க சாண்ட் பண்றீங்க? 6 டைம் பண்றேன் மாதாஜி. இன்னைக்கு இதோட 7வது டைம் பண்ண மாதாஜி. இன்னைக்கு சூப்பர் சூப்பர் மாதாஜி. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட். சீக்கிரமா நல்லா விடுன்னு வர்றீங்க. நல்லா எங்களாட்டம் 16 ரவுண்டுக்கு வந்துருங்க. வந்துடுறேன் மாதாஜி. இந்த கிளாஸ் முடியத்துங்களையும் அதுங்களையும் நான் வீட்டுல 16 வந்துருவோம் மாதாஜி. ஓகே ஓகே, வெரி குட் மாதாஜி. நாங்கெல்லாம் ரொம்ப நாளாச்சு எங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு. நீங்க ரொம்ப சீக்கிரமா 16 ரவுண்டு வந்துட்டீங்க. மாதாஜி அப்புறம் குயிக்ஸ் ப்ரோக்ராம் அந்த ஒரு இது இல்ல மாதாஜி, ஒரு இது மாதிரி வரும். நம்ம அதை கிளிக் பண்ண பிறகு பண்ணுவோம் இல்லைங்களா? எது வரும் ப்ரோக்ராம்னா அதுக்கு ஒரு இந்த ஒரு குயிக்ஸ் டச் பண்ணோம்னா தான் நம்ம குயிக்ஸ் பண்ணுவோம். ஆமா ஒரு லிங்க் மாதாஜி. ஆமா, அந்த லிங்க்ல போய் பாத்தீங்களா? நான் பண்ணிட்டேன் மாதாஜி. 6 7 வரைக்கும் முடிச்சிருக்கிறேன். வெரி குட். அப்புறம் என்ன உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் போறது மட்டும் என்ன கஷ்டம்? கிஸ்ஸே அட்டன் பண்றீங்க, அப்புறம் என்ன மாதாஜி? அது எனக்கு என்ன அதாவது நேத்து கூட அந்த மாதாஜி இது வந்துச்சு மாதாஜி. நான் ரேவதி அந்த இது எல்லாம் பண்ணிட்டேன், டைப் பண்ணிட்டேன். நம்பர் நேத்து விட்டுட்டேன் போல இது மாதாஜி. அத நம்ம செல்போன் நம்பரும் சேவ் பண்ணும் போல இது அதுல. ஆமா ஆமா, எல்லாம் உங்க பேரு, உங்க செல்போன் நம்பர், உங்க மெயில் ஐடி 3 சேவ் பண்ணலாம். அப்ப இன்னைக்கு ட்ரை பண்றேன் மாதாஜி நான் அத. இப்ப மாதாஜி போடுவாங்க. ஸ்ரீவித்யா மாதாஜி, நீங்க அட்டெண்டன்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நீங்க வேற கிளாஸ் இருக்கு, நீங்க போகலையா? வெனஸ்டே தான், நாளைக்கு தான் மாதாஜி. வெனஸ்டே மாதாஜி. இன்னைக்கு டியூஸ்டே தான் மாதாஜி. சரி சரி, இன்னைக்கு வருவேன் மாதாஜி, நாளைக்கு தான் வரமாட்டேன். சரி சரி, ஓகே மாதாஜி. நாளைக்கு என்ன பண்ணுங்க, அந்த அட்டெண்டன்ஸ் நீங்க என்னோட வாட்ஸ்அப் அனுப்பி விடுங்க. நாளைக்கு நான் போட்டுடுறேன். ஓகே மாதாஜி, அனுப்பிச்சு விட்டுறேன் மாதாஜி. குரூப்ல போடுங்க. ரேவதி மாதாஜி ட்ரை பண்றாங்க.
ஓகே மாதாஜி, போடுறேன் மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா அப்புறம் இன்னைக்கு அதோட குயிக்ஸினுடைய இது இருக்கும்ல மாதாஜி, ஒரு அந்த இது வரும்ல ஐடி, அந்த இதுலாம் ஒரு இது வரும்ல நம்ம குயிக்ஸ் ஆன் லிங்க். பண்றது. ஆமா, ஆமா அந்த லிங்க். ஆமா அந்த லிங்க் ஆமா ஆமா அந்த லிங்க் என் போன்ல இன்னைக்கு காணும் மாதாஜி. நேத்து சாயந்தரமும் பார்த்தேன், அப்புறம் இன்னைக்கு பார்த்தா தெரியல. கிளாஸ் இன்னைக்கு முடிஞ்ச பிறகுதான் வரும் மாதாஜி. ஓகே ஓகே. நேத்து சாயந்தரம் பண்ணேன், 8வது இது பண்ணல. 8வது இன்னைக்கு பண்ணா பண்ணிடுவோம் மாதாஜி. நானு பண்ணிடுங்க. 7 பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. விஜயராணி மாதாஜி முடிச்சிட்டு இருக்கீங்களா எல்லாத்தையும்? இன்னை என்ன வரையிலும் மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்களும் கிஸ் எல்லாம் ஆ. முடிச்சிட்டு இருக்கீங்களா? நான் முடிச்சிட்டேன் மாதாஜி, முடிச்சிட்டேன். ஏற்கனவே முடிச்சிட்டேன் மாதாஜி. அது வந்து ப்ராக்ரஸ் அது வரலைன்னு சொன்னாங்க. நேத்து துர்கா மாதாஜி கிட்ட போன் பண்ணி கேட்டேன். அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க 2 தான் இதா இருக்கு, ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நீங்க மத்தது பண்ணுங்கன்னாங்க. இப்ப 7 வரைக்கும் பண்ணிட்டேன் மாதாஜி. 8 to 9 இன்னைக்கு பண்ணணும். ஓகே, பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி அட்டன்ஸ் லிங்க் போட்டுட்டாங்க. ரேவதி மாதாஜி நீங்க எல்லாரும் நியூ டியூட்டியில் எல்லாருமே அட்டன்ஸ் போட்டுருங்க. போடுங்க. போட்டுட்டு போட முடியலன்னா மெசேஜ் பண்ணுங்க. இல்லைன்னா லாஸ்ட்ல சொல்லுங்க. நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது இடையில பேச வேணாம். என்ன இன்னைக்கு டிவோட்டிஸ் எல்லாம் ஜாயின் ஆயிட்டாங்களா? ஆரம்பிச்சிடலாமா கிளாஸ்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். 3 மணி செஷனுக்கு வந்துக்கோங்க. எல்லாரையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். அதாவது பகவானை பற்றிய அறிவு. பகவான் மிகவும் ரகசியமான அறிவுன்னு சொல்லப்படுது. இது எப்படின்னா, நம்ம 2வது சாப்டர்ல நம்ம வந்து ரகசியம்னு பார்த்தோம். ஆத்மா வேற உடல் வேறங்கிறது தான் ரகசியம். எல்லாருக்கும் அது தெரியாது. பகவத்கீதை படிக்க வந்தனால நம்ம எல்லாருக்கும் அது வந்து தெரியும், உடல் தனி ஆத்மா தனிங்கிறது. இல்லாட்டி நம்ம நினைச்சுக்குவோம் இந்த உடல் தான் ஆத்மான்னு நம்ம நினைச்சுக்குவோம். அது மாதிரில தான் நம்ம இருந்தோம். அதனால அது ரகசிய அறிவு. 7th சாப்டர் அண்ட் 8th சாப்டர் வரையிலும் நம்ம என்னன்னா, நம்ம பக்தி தொண்டை பத்தியும் பகவானை பற்றி, அதாவது பகவானுடைய வைபவங்கள்லாம் இதுல இருந்தது. எப்படி இருக்கான், நீர்ல சுவையா இருப்பேன், நெருப்புல ஒளியா இருக்கேன்னெல்லாம் அவர் வந்து சொல்லி இருக்கிறாரு. அது அடுத்தது வந்து பகவானை சென்றடையறதுக்கான வழிகள், இதை நம்ம பரத்தை அடைதல் நேற்று 8வது சாப்டர்ல பார்த்தோம். இதெல்லாம் வந்து ஒரு மிக மிக ரகசியமானது. இது வந்து மிக மிக ரகசியம் சொல்லப்படுது. ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படிங்கிறது மிக மிக ரகசிய அறிவு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் ரகசிய அறிவு அப்படின்னா, பகவானை சென்றடைதல்ங்கிறது வந்து எல்லாருக்கும் கிட்டாது. எல்லாரும் அந்த அளவுக்கு யாரும் பக்திய முன்னேற மாட்டாங்க. அப்படி பக்தியில முன்னேறி பகவானை சென்றடைகிறது தான் நம்மளோட அல்டிமேட் கோலுங்கும் போது அதை வந்து மிகவும் ரகசியமானது வச்சிருக்கிறாங்க. இது வந்து அறிவின் அரசன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாப்டரை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம பிரேயர் எப்பவும் போல பிரணாம மந்திரம்லாம் சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த செஷனுக்குள்ள போவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते.
तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது விசேஷமா இன்னைக்கு வெட்டிங் டே அந்த மாதிரி ஏதாவது விசேஷங்களா? இன்னைக்கு ஒன்றும் இல்லையே பிரபு. ஏன் பிரபு? இல்ல, உங்களை பார்த்தா அது போல தெரியுது இன்னைக்கு மாதாஜி, அதனால. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரபு, சாதாரண நாள் தான். சரி, வாழ்க வளமுடன். மழை பெய்யுது இல்ல, அதனால உள்ள இருந்து இத புடையெல்லாம் வந்து வேர்க்கும் போது கட்ட முடியாது பிரபு. இது மாதிரி புடைய இன்னைக்கு கட்டியிருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி மழை பெய்யும் போது குளூர்ல தான் கட்ட முடியும். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8 நேத்தி அதை தான் நம்ம பார்த்தோம். அதுல என்னன்னா, அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 8 விதமான கேள்விகள் கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மன்னா என்ன, செயல் கர்மான்னா என்ன, யஜ்ஞ புருஷன்னா யாரு, அவர் எங்க நம்ம உடல்ல வசிக்கிறாரு அப்படின்னு எல்லாம் 8 விதமான கேள்விகள் அவர் வந்து கேட்டாரு. அதுதான் வந்து கிம் தத் பிரம்மம் அப்படிங்கிற இதுல வந்து 8.1ல இருந்து 4 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம படிச்சோம். அடுத்தது 2வதா வந்து இறக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல, அதாவது அந்த அதாவது என்னது பிரயாண காலம், அந்த சமயத்துல பகவான் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்ள முடியும் அப்படின்னுட்டு அடுத்ததா அவர் கேட்கிறாரு. அதுக்கு வந்து 8.5ல இருந்து 8 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல அதுக்கு அந்த கேள்வி, அதுக்கான பதில் வருது. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்னு அதுல கொடுத்திருந்தாங்க. 3வதா வந்து யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி, நம்மளுடைய யோகத்தின் மூலமாக பகவானை எப்படி வந்து நம்ம நிலைநிறுத்த முடியும். நம்மளுடைய பூர்வங்களுக்கு மத்தியில நம்ம வந்து யோகம் மூலமா வந்து அந்த இறக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம அவரை வந்து நினைவில் கொள்ளணும். அது வந்து எல்லாராலையும் முடியுமானா ரொம்ப ரொம்ப கடினமானது. அதை பத்தி நம்ம வந்து படிச்சோம். அதுக்கு வந்து என்ன செய்யணும், வாழ்நாள் பூரா பயிற்சி பண்ணணும். அதுதான் வந்து அந்த கடைசி காலத்துல பிரயாண கால சமயத்துல நம்ம வந்து அவரை மனசுல நினைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம படிச்சோம். 8.9ல இருந்து 13 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம அப்படிங்கிறதுல நம்ம படிச்சோம். அடுத்ததா வந்து தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், நம்முடைய பகவானை எப்படி பக்தி மூலமா பகவானை எப்படி நினைவில் கொள்வது. நம்ம வந்து சாதாரணமா பகவானை நினைச்சாலாம் அது ஒரு இது கிடையாது. நம்ம வந்து அது வந்து நம்மளுடைய பௌதிக வாழ்க்கை மாதிரி ஆக்கிடக்கூடாது. பக்தினா அது ஒரு தூய்மையான பக்தி. அதை பத்தியும் நம்ம வந்து எப்படி அவரை நினைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி இதுல படிச்சோம். 8.14 to 16 வரையிலும். அது துக்க ஆலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம், துக்க ஆலயம்னு சொல்லப்பட்டிருக்கு, துன்பம் நிறைந்த உலகம். பிரம்ம போனாலோகா, அந்த நரகம் வரையிலும் உள்ள ஸ்லோகம். அதாவது பிரம்மலோகத்துல சத்தியலோகத்துல இருந்து பாதாள லோகம் வரையிலும் இருக்கக்கூடிய எல்லா உலகங்களும் என்ன, தோன்றி தோன்றி அழியக்கூடிய உலகங்கள். பிரம்மா முதற்கொண்டு அவருக்கு வந்து ஆயுள் காலம் எவ்வளவுன்னு நம்ம நிறைய படிச்சோம். அப்படிப்பட்ட ஆயுள் காலம் உடையவரும் என்ன செய்வாரு, ஒரு 100 வயசுதான் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிற்பாடு
அவரும் இறந்துபடுவார். அதுக்கு பிறகு வேற ஒரு பிரம்மா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படின்னா என்ன, இதெல்லாம் அசாஸ்வதம். இந்த உலகம் எல்லாம் வந்து என்ன, நிரந்தரமற்றவை, தற்காலிகமானவை. அந்த மாதிரிதான் இந்த உலகம் வந்து இருக்குது. எந்த பிரம்மலோகத்துல இருந்து கீழே இருக்கக்கூடிய பாதாள லோகம் வரையிலுமே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சோம். அதனால பகவானை நினைக்கிறதுனால பக்தி உள்ளவன் என்ன செய்வான், பகவான் உலகத்தை சென்றடைய முடியுங்கிறத நம்ம பார்த்தோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், இந்த ஜட மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் உள்ள அந்த டிஃபரன்ஸ் என்ன, இந்த உலகம் வந்து அழியக்கூடியது, அந்த உலகம் வந்து நிரந்தரமானது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து 8.17 to 22 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல படிச்சோம். பராஸ் தத்வாத் பாவோனியோ அப்படின்னு. கடைசியா வந்து கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. அவரை வந்து நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட பக்தியை நம்ம செலுத்தணும், அந்த கடைசி ஸ்லோகம் சொல்லுவோம். வேதேஷு யக்னேஷு தபஷு செய்வ அப்படின்னுட்டு. அதாவது நம்ம வேதங்களை வந்து படிக்க வேண்டாம், தானங்களை செய்ய வேண்டாம், தவங்கள் புரிய வேண்டாம், எந்த ஒரு கர்ம யோகம் புரிய வேண்டாம், ஞான யோகம் செய்ய வேண்டாம். என்ன செய்யலாம், ஒன்னே ஒண்ணு தூய பக்தி, அவர்கிட்ட சரணடைகிறது மூலமா என்ன செய்யலாம், அந்த உலகத்தை, பகவானுடைய அந்த உலகத்துல நம்மளால சென்று சேர முடியும் அப்படிங்கிறதையும் 23ல இருந்து 28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல படிச்சோம். அத்தியதி தத் சர்வம் இதம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் மூலமா நம்ம நேர்த்தி படிச்சோம். இன்னைக்கு வந்து 9th சாப்டர். இந்த சாப்டர்ல ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த சாப்டர்ல வந்து சஞ்சயனும் அர்ஜுனனும் பேசவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருக்கிற அத்தனை 34 ஸ்லோகங்களும் பகவான் கிருஷ்ணரால பாடப்பட்ட ஸ்லோகங்களாவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இதுல வந்து என்னன்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அதுதான் வந்து ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவருடைய ஐஸ்வர்யங்கள் வந்து ஒவ்வொரு சாப்டர்லயுமே வரும். பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் வந்து 7வது சாப்டர்ல பார்த்தோம், இந்த 9th சாப்டர்ல அங்கங்க வரும். 10th சாப்டர் ஃபுல்லாவே வந்து அவருடைய வைபவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அவருடைய விபூதி யோகம்னு எடுத்து சொல்லப்படும். அந்த மாதிரி அவருடைய வைபவங்கள்லாம் பத்தி நம்ம படிக்க போறோம். 9.1ல இருந்து 10 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அதை நம்ம பார்ப்போம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள், எந்த வழியில பகவான் கிருஷ்ணரை நம்மளால அணுக முடியும், அது வந்து வேற முனிவர்களாலேயோ தவ யோகிகளாலேயோ அணுக முடியாத அப்படிப்பட்ட கிருஷ்ணரை சாதாரண உயிர் வாழியான நாம அணுகணும்னா என்ன செய்யணும், சததம் கீர்த்த எந்தோமாம், எந்த நேரமும் என்ன செய்யணும், அவரை பத்தியே வந்து நம்ம புகழ், அவரை பத்தியே பாடிக்கிட்டு, அவருக்கே அர்ச்சனை பண்ணிட்டு, அவரையே நினைச்சிட்டு, அவருக்கு கீர்த்தனம் பாடிக்கிட்டு இருந்தா மட்டும்தான், அப்படிப்பட்ட பக்தர்களால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கிருஷ்ணரை அணுக முடியும். அதை பத்தி 9.11ல இருந்து 25 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு கதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்ததா பிரத்யோக பக்தியின் இனிமை, தனிப்பட்ட அந்த பக்தியோட இனிமை, பகவானை பற்றி அந்த பக்தியில இருக்கிறவங்க எப்படிப்பட்ட இனிமையை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி மன்மனாபவ பக்தோ அப்படிங்கிற ஸ்லோகம் வழியா 26ல இருந்து 34 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இப்ப வந்து உள்ள போவோம் கிளாஸுக்குள்ள. இன்னைக்கு யாரு ஸ்லோகம் வாசிக்க விருப்பப்படுறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிட்டுங்களா? வாசிங்க பிரபு. புதிய ஆளுங்க யாருன்னா வாசிக்கிட்டு கூட வாசிக்கலாம், ஒன்றும் தப்பு. ஓகே ஓகே, நீங்க ஆரம்பிப்பீங்களா பிரபு? நான் ஆரம்பிச்சு கொடுக்கவா? நான் ஆரம்பிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் தூ தே குஹ்யதம் பிரஷ்யக்ஷ்யாம் யனசூயவே ஞானம் விஜ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படிங்கிற. பகவானை பார்த்து யாராவது பொறாமைப்படுவாங்களா? நீங்க கொஞ்சம் அந்த இடத்துல நம்ம எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வரும். நீ என்னிடம் எப்போதும் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்னு வந்து அர்ஜுனனை பார்த்து பகவான் சொல்றாரு. அப்படின்னா வேற யாரோ பொறாமைப்படுறாங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் பட்டா,
சிசுபாலன் போன்ற அசுரர்கள்லாம் பகவான் மேல பொறாமப்பட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து பகவானை கண்டா அவங்களுக்கு எல்லாம் ஆகாது. ஏன்? அவருடைய அழகு. முதல்ல வந்து அவர் வந்து பட்டு பீதாம்பரம் உடுத்தி அந்த தலையில மயிர்பீலி வச்சுக்கிட்டு கையில புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு அவருடைய அந்த தோற்றமே எப்படி இருக்கும்னா நம்ம எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய அந்த ஒரு தோற்றம். அவர்கிட்ட இருக்க திறமை எப்படிப்பட்ட திறமைன்னா யாராலையும் வெல்ல முடியாத திறமை. சகுனி வந்து என்ன வந்து போர்க்களத்துல வந்து துரியோதனனுக்கு சூழ்ச்சி எல்லாம் சொல்லி தருவாரு. அங்க இருந்துட்டு சகுனி வந்து பாண்டவர்களை கவிழ்க்கிறதுக்கு என்னென்ன சதி திட்டம் பண்றாருங்கிறது இங்க இருக்க கிருஷ்ணருக்கு நல்லா உணர முடியும். அதே மாதிரி கிருஷ்ணர் என்ன செய்ய போறாருங்கிறத சகுனியால உணர முடியும். அந்த மாதிரி எல்லாருடைய மனசையும் வந்து இருக்கிற இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு என்ன பண்ணுவாரு, கவுண்டர் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு திறமையும் அவர்கிட்ட இருக்கும். அவர்கிட்ட இருக்க வலிமை அப்படிப்பட்ட வலிமை. அந்த மாதிரி 6 விதமான ஆப்புலன்ஸ் அவர்கிட்ட நம்ம இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அறிவு, அழகு, வலிமை, துறவு, அப்புறம் செல்வம் அப்படிங்கிற மாதிரி 6 விதமான வைஸ்வரியங்கள் முழுமையாக நிறைந்தவர் நம்ம பகவான். அதனால அவர்கிட்ட வந்து சிசுபாலன் போன்ற அசுரோகணம் படைச்சவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, பொறாமை பிடிச்சவங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் அந்த அறிவுங்கிறது கிடையாது. எந்த அறிவு கிடையாது? பகவான் அவருக்கு அவரோட நம்ம போட்டி போட முடியாது அப்படிங்கறதெல்லாம் அவங்க தெரியாது. தெரிஞ்சாலுமே அதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த அறிவை வந்து ரகசியத்தை சொல்லுவாரா பகவான்? அதை வந்து சொல்ல மாட்டார். கடைசி சாப்டர்ல 18 சாப்டர்ல அதான் சொல்லுவார். என்கிட்ட பொறாமை உள்ளவங்களுக்கும் தவம் செய்யாதவங்களுக்கும் ஞானம் இல்லாதவங்களுக்கும் இந்த அறிவை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. பகவத்கீதையை உபதேசிக்க கூடாதுன்னே சொல்லியிருப்பாரு. அப்படினால இங்க வந்து அர்ஜுனன் வந்து யாரு? பொறாமை கொள்ளாதவன். அவர்கிட்ட வந்து பக்தி செலுத்துவன், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடிய. அதனால இந்த ஜட உலக துன்பத்துல இருந்து இந்த விடுதலை அடையணும்னா இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எதை தெரிஞ்சுக்கணும்? இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். இதை வந்து அதுதான் கொடுத்திருக்காங்க. இதை மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்றாரு. அந்த நாலேஜ் என்ன, விஞ்ஞானம்னா என்ன, பகவானுக்கும் இந்த ஆத்மாவும், ஆத்மா பிளஸ் பரமாத்மா ரெண்டும் என்ன செய்யுது, ஒன்றோடு ஒன்று இணையக்கூடிய அந்த ஞானம் தான் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. பிரபு இதுல படிக்க ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜவித்யா ராஜகுயம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகம் தர்மயம் சுசுகம் கர்த்தம் அபயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். ஏன் வந்து இதை வந்து கல்வியின் அரசன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த இதுவரையிலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து 8 சாப்டர் வரையிலும் படிச்சிருக்கிறோம். இன்னும் பாக்கி வந்து 18வது சாப்டர் வரையிலும் படிக்க போறோம். அந்த முக்கியமா அந்த எல்லா 18 சாப்டர்களோட சாராம்சமும் இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா என்ன, அதோட கீதையோட சாராம்சம் என்ன, நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும், அவர்கிட்ட சரணடையணும் அப்படிங்கிறது தான் அது முக்கியமான சாராம்சம். அந்த சாராம்சம் எல்லாம் இதுல இருக்குது. இந்த சாப்டர்ல பக்தி தொண்டோட மேன்மை வந்து இதுல வந்து ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் இது வந்து என்னது கொடுத்திருக்காங்க, கல்வியின் அரசன் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும். இது வந்து எப்படி விட்டது, உன்னதமானது, தூய்மையானது, தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இதெல்லாம் படிக்கிறவங்க நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம ஈஸியா வந்து என்ன செய்வோம்னா கிருஷ்ண உணர்வுல நம்ம ஆட்படுவோம். நம்ம சாதாரண டிவோட்டியா தான் இங்க வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனா அவர் மேல, பகவான் மேல நமக்கு வந்து என்ன ஆகும், ஒரு பற்றுதல் உண்டாகும். அதனாலதான் வந்து இது வந்து பக்குவமான அந்த அறிவு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இப்படிப்பட்ட அறிவு, இந்த விஞ்ஞானம் எப்படிப்பட்டது அப்படின்னா அழிவற்றது, இன்பம் தரக்கூடியது. அந்த மாதிரி ஒரு செயல்ல இருக்கக்கூடிய அந்த ரகசியமான அறிவை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. பிரபு இதை படிங்க. 3rd. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தபா அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்தமணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்கிறார் பகவான் அப்படின்னா,
எதிரிகளை வெல்வோனே. இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. நம்ம பகவான் அடையணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். பகவான் அப்படின்னு நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, நாம அவரை வணங்கினாதான் அவருடைய இருப்பிடத்துக்கு நம்மளால சென்றடைய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு ஸ்ரத்தா வந்து அவசியமானது ஒண்ணு. அது இல்லாதனால நம்ம அங்க பக்தி தொண்டுக்கே ஈடுபட மாட்டோம். அதுதான் இங்க வந்து பகவான் சொன்னார், நம்பிக்கை உடையவர்கள் மட்டும்தான் வந்து என்ன அடைய முடியும். மத்தவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதை இந்த நித்தியமா என்ன செய்வாங்கன்னா புனரவி ஜனனம் புனரவி மரணம் அப்படிங்கிற மாதிரி பிறந்து பிறந்து இறந்து இறந்து இந்த வாழ்க்கையிலேயே உழண்டுகிட்டு இருப்பாங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. இதுல வந்து பகவானை சென்றடையறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கறதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து எதுல வந்திருக்கு அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 7.5 அதாவது 7th கேட்டோல 5வது சாப்டர்ல 23ல இருந்து 24வது ஸ்லோகம் வரையிலும் இந்த ஸ்லோகம் வந்திருக்குது. அது யார் சொல்றா அப்படின்னா பிரகலாத மகாராஜ். பிரகலாதர் உங்க எல்லாருக்குமே தெரியும், இரண்யகசிபோட பையனா வந்தவரு. அவருதான் இந்த ஸ்லோகத்தை வந்து நமக்கு வந்து பாகவதத்துல கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். அதாவது இந்த 9 விதமான செயல்கள் பகவானை சென்றடையறதுக்கு நமக்கு வந்து ஒரு எந்த விதமான வழியில நம்ம பக்தி செலுத்தணும் அப்படிங்கிறது இப்ப எடுத்த அடுப்புலயே நமக்கு வந்துடுச்சு. 9 விதமான செயல்கள். இதுதான் வந்து தூய பக்தி தொண்டுன்னு சொல்லப்படுது. இது என்ன செய்யும்? ஒரு பக்தனை வந்து பூரண ஞானம் உடையவனாக ஆக்கிடுமா. அது என்னென்ன அப்படின்னு வரிசையா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரவணம். ஸ்ரவணம்னா கேட்டல். இங்க வந்து இந்த பழைய பிக்சர்ல பாத்தீங்கன்னா சுகதேவ சுவாமி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து பரீட்சித் மகாராஜா வந்து என்ன செய்யறாங்க? ஸ்ரவணம் பண்றாங்க. என்னத்த ஸ்ரவணம்? ஸ்ரீமத் பாகவதத்தை ஸ்ரவணம் பண்றாங்க. அவருடைய கடைசி அந்த 7 நாட்கள்ல அவர் வந்து பாகவதத்தை தன்னுடைய காது வழியா அவரு கேட்கிறாரு. இங்க அடுத்ததா கீர்த்தனம். இது யாரு அப்படின்னா மீராபாய். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மீராபாயை பத்தி. அவங்க என்ன செய்யறாங்க? பகவான் கிருஷ்ணரை பத்தி எப்பொழுதும் வந்து தம்பூரா மீட்டிக்கிட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அவருடைய லீலைகள் எல்லாம் என்னென்ன பண்றாங்க? பகவானின் புனித பெயர்கள், வடிவங்கள், குணங்கள், திவ்யமான விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து அவங்க என்ன செய்யறாங்க? தன்னை மறந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்தி அவங்க. அது வந்து அவங்க கீர்த்தனத்துக்கு உதாரணமா இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஸ்மரணம். ஸ்மரணம்னு என்ன? திரும்ப திரும்ப நினைத்தல். இவர் என்ன செய்யறாரு? கையில வந்து ஜப மாலையை வச்சுக்கிட்டு பகவான மனசுல தியானம் பண்ணிக்கிட்டு ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே வந்து ஜபத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இது படம் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத சேவனம். பாத சேவனம்னா பணிவிடை செய்தல். பகவான் விஷ்ணு படுத்திருக்கிறாரு பாம்பனையில. அங்க லட்சுமி தாயார் என்ன செய்யறாங்க? அவருடைய கால்களை அழுத்தி கொடுத்து அவங்களுக்கு வந்து பாத சேவனம் பணிவிடை செய்யறாங்க. இது ஒரு விதமான பக்தி அப்படின்னு இங்க கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததா அர்ச்சனம், அர்ச்சித்தல். இங்க ஒரு பக்தர் என்ன செய்யறாங்க? பகவானுக்கு வந்து பூமாலைகள் எல்லாம் பூக்கள் எல்லாம் தூவி பிரசாதம் எல்லாம் படைச்சு அவரை வந்து அர்ச்சனை பண்றாங்க. அது வந்து அர்ச்சனத்துல வருது. அடுத்தது வந்தனம். வந்தனத்துக்கு வந்து நம்ம துருவ மகாராஜா உதாரணத்துக்கு வராங்க. வணங்குதல், அதாவது ஒற்றை காலில் அவங்க தவம் புரிஞ்சு பகவானை வந்து வந்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இங்க உதாரணமா கொடுக்கப்பட்டிருக்கு. தாசியம். இது வந்து ஸ்ரீராமருக்கு வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு? அடிமை மாதிரி பணியாற்றாரு. அவர் வந்து தன்னுடைய நெஞ்சுக்குள்ளேயே பகவானை வந்து ராமரை வந்து பூட்டி வச்சுக்கிறாரு. யாராவது கேட்டா அப்படி நெஞ்சை கிழிச்சு காட்டுற அளவுக்கு அவருக்கு வந்து அவர் மேல பக்தி. அவர் சொல்ல காட்டில அவர் செயல்படுவாரு. அப்படி ஒரு தாசிய பக்திக்கு ஈடு என்ன வந்து யாருமே கிடையாது ஆஞ்சநேயரை போல. அவ்வளவு ஒரு தொண்டு, பக்தி தொண்டுல அவரு அப்படி ஒரு கைங்கரியம் பண்றவரு. அதனால அவரை கொடுத்துருக்குறாங்க. இங்க வந்து சக்கியம். சக்கியம்னா நண்பனாக. இங்க நம்ம வந்து நம்மளுடைய அர்ஜுனன் தான் அதுக்கு உதாரணமா கொடுத்துருக்குறாங்க. பகவான் கிருஷ்ணருக்கு அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்து அவர் இருக்கிறாரு. அது உதாரணமா இருக்குது. இங்க ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம்னு என்ன? இருதய பூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். இங்க வந்து பகவான் சைத்தன்யர் இருக்கிறாரு. அவரு காலில் யாரு வந்து கோஸ்வாமிகள்லாம் வந்து அப்படியே முழுமையா தன்னை ஒப்படைக்கிறாங்க. அதாவது தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் வந்து
பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது தான் ஆத்ம நிவேதனம் சொல்லப்படுது. இந்த 9 விதமான பக்திகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. நாம வணங்குறதுக்கு இத எந்த வழியை வேணாலும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். நம்மளால முடிஞ்சா 9 வழியும் எடுத்துக்கலாம். முடியலையா எது முடியுதோ அதை எடுத்துக்கலாம். எந்த வழியில நம்ம செயல்பட்டாலுமே நம்ம என்ன செய்யலாம், பகவானை சென்றடையறதுக்கு நமக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும். இப்ப வந்து நம்ம வந்து சாதாரணமா நம்ம இந்த 3லயே நம்ம இருக்கிறோம். எப்படின்னா சவணம், நம்ம வந்து ஜபம் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்னா நம்ம நம்ம வாய் வந்து அதை பத்தி பாடுது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது கீர்த்தனமா ஆயிடுது. அப்புறம் அது சொல்லும் போது நம்முடைய காது வந்து கேட்கறதுனால வாய் விட்டு சொல்லும் போது அது ஸ்மரணத்துக்கு வந்துருது, சிரவணத்துக்கு வந்துருது. அடுத்தது நம்ம வந்து உள்ளத்துக்குள்ள அந்த பகவானுடைய நினைவுகள் லீலைகள் எல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டே அதை ஸ்மரிக்கும் போது ஸ்மரணம் வந்துருது. ஆக மொத்தம் நம்ம எல்லாருமே இங்க வந்திருக்க டிவோட்டிஸ் எல்லாருமே என்ன செய்யறோம், நம்ம இந்த 3 விதமான பக்தி தொண்டுல இப்போதைக்கு நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலேயும் நம்ம முன்னேறதுக்கு பகவான் நமக்கு வந்து அருள் கொடுக்கட்டும் அப்படின்னு நினைக்கணும். இப்ப பாத சேவனம் நம்ம பகவானை போய் நம்ம பாத சேவனம் பண்ண முடியாது. அதுக்கு மேல நம்ம வந்து கோயிலுக்கு நடந்து போறோம் இல்லையா, கோயிலுக்கு நம்ம காலால நடந்து போய் அந்த கோயில்ல வந்து திருத்தொண்டு புரிஞ்சோம்னா அதுவே வந்து பாத சேவனத்துல வந்துரும். நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணணும்னா அதுல வந்து என்ன வந்துடும், அர்ச்சனம் வந்துடும். அவருக்கு நம்ம வந்து மனசாலேயே என்ன செய்யலாம், ஆத்ம நிவேதனம் பண்ணலாம். இந்த வழிகள்லாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், இந்த 9 விதமான பக்தி தொண்டுல அட்லீஸ்ட் ஒரு 5 ஆச்சும் நம்மளால ஈடுபட முடியும் அப்படிங்கிறத நம்ம இதுல உணர்ந்துக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பகவானை சென்றடையறதுக்கான வழிகளா இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. பிரபு இந்த 4 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மயா ததம் இதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நசாகம் தேஷ்வ பவஸ்திதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறேன். இப்ப வந்து பகவானுடைய விஸ்வரூப தோற்றம் தான் இங்க வந்து கொடுத்திருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல விஸ்வரூபத்துல அவர் பகவான் தோற்றம் வந்து அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அப்ப எப்படின்னா விஸ்வரூபம்னாலே அந்த அகிலம் முழுவதும் எப்படி இருக்கும், பரவி நிக்கிறாரு பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பரவி இருக்கிற அவருடைய ரூபத்துக்குள்ளதான் நாமெல்லாமும் இருக்கிறோம். இந்த உயிரினங்கள் அனைத்துமே, இத்தனை பறவைகளோ விலங்குகளோ நீர் வாழ்வனோ நிலம் வாழ்வனோ எல்லாமே வந்து அவருக்குள்ள அடக்கும். அது மாதிரி தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் எல்லாருமே அவருக்குள்ள அடக்கம். அந்த மாதிரி அந்த உலகம் முழுதும் அவர் வந்து எப்படி பறந்து விரிஞ்சு விஸ்வரூப தோற்றத்துல இங்க இருக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்புறம் வந்து எல்லா ஜீவன்களும் படைப்புகளும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்தும் எப்படி ஜடம், அதாவது ஜடமாவும் உயிருள்ளவையாக இருக்கக்கூடிய சேதனம் அச்சேதனம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே பகவான்கிட்ட இருக்குது. இத வந்து நம்ம வந்து அறிஞர்கள்லாம் இதை வந்து வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட எல்லாமே அவருடைய உருவத்துல இருக்குது. அதே சமயத்தில் அவைகளில் வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இப்படி உலகம் முழுக்க பறந்து விரிந்திருக்கிறான்னு சொல்றீங்களே மாதாஜி, எங்க அவர் நம்ம கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்ம கண்ணுக்கு தென்பட மாட்டாரு. ஏன்னா அவரு மாயையால மறைக்கப்பட்டிருக்கிறாரு. அததான் இங்க வந்து அவர் சொல்றாரு, யோக மாயையால அவர் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறாரு. நம்மளுடைய இந்த ஊனக்கண்கள் மூலமா பகவானை பார்க்க முடியாது. நம்மளுடைய ஞானத்தை கொண்டு ஞான கண்கள் மூலமா நம்ம நோக்கணும். அப்படி நோக்கணும்னாதான் அவர் இருக்கிறத நம்மளால, அது எந்த அளவுக்கு நம்ம அவர் மேல பக்தி ஈடுபாட்டு கொள்றோமோ அப்ப நம்ம அவர் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து புலப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. யார் ஒருத்தவங்க நாக்குல வந்து சைத்தன்ய பிரபு நாக்குல வந்து தழும்பேறும் அளவுக்கு வந்து அவரு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பாராம். அப்படின்னா பாருங்க எந்த அளவுக்கு அவர் உச்சரிப்பாருன்னு. அப்படிப்பட்ட ஒரு பக்தி நிலை யாருக்கு வருதோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கண்களுக்கு வந்து பகவான் தட்டுப்படுவார், தென்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கண்களுக்கெல்லாம் பகவான் வந்து காண முடியாது. நம்ம அந்த அளவுக்கு பகவான் மேல ஈடுபாடு கொள்ளவில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு 5-6 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நசமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் யூதப்ருன் ச நச பூதஸ்தோ
மமாத்மா பூத பாவனா பதம் 9. யதா காசிஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி யு பதாரயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். அவர் வந்து தன்னுடைய விஸ்வரூபத்தை தான் அவர் வந்து காட்டி சொல்றாரு. எல்லாமே என்னோட இருக்குது, என்னோட யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அர்ஜுனா அப்படின்னு வந்து அர்ஜுனர்கிட்ட அவர் காட்டுறாரு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோட்டத்தின் ஒரு பகுதி அல்ல. அப்படின்னா என்ன? அவருதான் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சிருக்கிறாரு, எங்கும் நிறைஞ்சு இருக்கிறாரு. ஆனா அந்த பிரபஞ்ச தோட்டத்தோட ஒரு பாட்டா அவரு இல்ல. அவரு வந்து பிரபஞ்சமே அவரு தான் அப்படிங்கிறது தான் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரபஞ்சமே அவரு தானே தவிர அதுல ஒரு பாட்டு நாமெல்லாம் தான் அதுல ஒரு மூலையில துளியா இருக்கிறோம். அது மாதிரி ஏனென்றால் நானே படைப்பின் மூல காரணம். அவருதான் இந்த பிரபஞ்சத்தையே தோற்றுவிச்சாருன்னு நம்ம படிச்சுக்கிட்டு வர்றோம். அது போல அடுத்ததா வந்து எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை காண்பாயாக. இப்ப ஆகாயத்துல காத்து வீசுது, இது ஒரு பெரிய ஒரு பஞ்சமகா பூதங்கள்ல ஆகாயம்ங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய பூதம். அடுத்தது காற்றுங்கிறதும் அத மாதிரி ஒரு அது சக்தி படைத்த ஒரு பஞ்சமகா பூதங்கள்ல ஒண்ணு. இப்ப வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியுதா காற்று? கண்டுபிடிக்க முடியாது. காற்று வீசுறத நம்ம உணரதான் முடியுமே தவிர நம்ம கண்களால பார்க்க முடியாது. அது எப்படி இருக்குது? அதோட ஒட்டாம நிக்குது. காத்து வந்து ஆகாயத்துலதான் இருக்கு. ஆனா காத்தும் ஆகாயமும் ஒன்னோட ஒண்ணு மெர்ஜாகி ஜாமாகி இருக்குதா அப்படின்னா இல்ல, தனித்தனியா இருக்குது. அது மாதிரிதான் வந்து பகவான் என்ன செய்யறாரு, இந்த உலகத்தை வந்து நமக்கு படைச்சு கொடுத்துருக்கிறாரு. ஆனா அவர் எப்படி இருக்கிறாருன்னா இந்த உலகத்தோட ஒன்றி இல்லை, அவர் வந்து தனித்து இருக்கிறாரு. உலகத்தை வந்து அவர் பார்வையில தான் அவரு இருக்குது. அவர்கிட்ட இருந்து வந்த பார்ட் அண்ட் பார்சல் தான் நம்ம எல்லாருமே. எல்லா உயிர்வாழிகளும் பகவான்கிட்ட இருந்து ஒரு வந்து துளி, அதாவது அவரு தங்க மலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம தங்கத்துகள். அவர் ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு அப்படின்னா அந்த சூரியன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த சூரியன்ல இருந்து ஒரு சின்ன ஒளிக்கற்றை நாம. அவர் வந்து கடல் அளவு நீர், கடல் நீர் அப்படின்னா நம்ம அந்த கடல் நீர்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறு துளி நீர். அப்படிதான் வந்து நம்ம எப்படி இருக்கிறோம்னா அவருடைய அங்கத்துல நம்ம ஒரு துளி அங்கமா நம்ம இருக்கிறோம். அவருக்கும் நமக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். அவருடைய குணங்கள் என்னென்னவோ அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். அது வந்து ஆனா குவான்டிட்டி வைஸ்ல அவர் வந்து விபு, அவர் வந்து அளக்க முடியாத ஆற்றல் உடையவர். நம்ம வந்து அணு ஆற்றல், நம்மளோட சக்திகள் வந்து மிகவும் குறைவு. அதுதான் வந்து என்ன செய்யறாங்க இங்கன்னா அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு நம்ம பகவான் சைத்தன்யரால சொல்லப்பட்டிருக்கிறாங்க. எப்படின்னா ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை, ஒருமை, வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு. இந்த கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம பகவானுக்கும் நமக்கும் ஒரே ஒற்றுமை என்னன்னா அவர்கிட்ட இருக்க அத்தனை குணங்களும் நம்மள்ட்ட இருக்கு. அவரு செஞ்ச வெளியிலைகளை தான் நாம சின்ன சின்னதா நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி குண அளவுல நமக்கு ஒற்றுமை இருக்கு. அது வந்து ஒற்றுமை. வேறுபாடு என்னன்னா அவர் வந்து அவருடைய ஆற்றல்கள் வந்து நிறைந்த அளவு, நம்மளுடைய ஆற்றல் வந்து மிகவும் குறைவான அளவு. அதுதான் அவருக்கும் நமக்கு உள்ள வேறுபாடு. அவரு வந்து நம்மள எல்லாம் ஆளக்கூடிய எஜமானன், நாமெல்லாம் அவருக்கு தொண்டு புரியக்கூடிய தொண்டர்கள் அல்லது அடிமைகள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தொண்டருக்கும் தொண்டரானவன் நம்மெல்லாம். அப்படிப்பட்ட இதான் வந்து இங்க வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம்னு நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்லி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதை படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 8. பிரகிருதிம் ஸ்வாம் அவிஷ்டப்ய விஸ்ருஜாமி புன பூதக்கிராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிருக்ஷுதேர் வசாத். பதம் 9. நசமாம் தானி கர்மாணி நிபதந்தி தனஞ்சயா உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப வந்து நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அந்த செயல்களுக்கான விளைவுகள் நமக்கெல்லாம் உண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து அது பாவ காரியம் செய்யறோமா புண்ணிய காரியம் செய்யறோமா அதை பத்தி கேள்வி இல்லை.
ஆனா எந்த காரியம் செஞ்சாலும் அதோட விளைவுகளை வந்து நம்ம கண்டிப்பா அனுபவிச்சு ஆகணும். கர்ம விளைவுகள்னு ஒண்ணு இருக்கு, அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அது வந்து எப்படி இருக்குன்னா பலவிதமான நிலைகள்ல இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு செடி வளர்க்குறோம்னா அந்த செடி வந்து உடனே மரமாயிடாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் என்ன செய்யும், வளர்ந்து அது வந்து ஒரு விருட்சமா மாறும். அதுக்கு பல காலம் பிடிக்கும். அது மாதிரிதான் நாம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எப்படின்னா இன்னைக்கு வந்து விதையா இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து எப்படின்னா விதையா வந்து இருக்கும். அடுத்தது அது வந்து காயா மாறும். அடுத்தது வந்து அது பழமா கனியும். அந்த பழமா கனிஞ்சோன்னதான் நம்ம என்ன செய்யறோம், அந்த பாவ புண்ணிய கணக்கை வந்து நம்ம அனுபவிக்க இந்த உலகத்துல வந்து நம்ம பிறக்கிறோம். அந்த பழத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னும் அங்க இருக்கு, என்ன இருக்கு, காய் இருக்கு, விதை இருக்குது. அது இன்னும் வந்து அதெல்லாம் அடுத்த நிலைக்கெல்லாம் வரவே இல்லை. அதெல்லாம் அனுபவிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், இன்னும் வந்து நம்ம பிறவியெல்லாம் எடுத்தாகணும். ஆனா அப்படி பிறவியெல்லாம் நம்ம எடுத்தோம்னா மறுபடியும் அந்த பிறவியில என்ன செய்வோம், மறுபடியும் கர்மங்களை வந்து செய்வோம். பாவ புண்ணிய கர்மங்களை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எப்பதான் மோட்சத்தை அடையிறது? பிறந்துகிட்டே இருந்து செஞ்சுக்கிட்டே பாவ புண்ணியத்தையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா பகவானை சென்றடைகிற காலம் எது? அதுக்குதான் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு 3 விதமான பக்தர்களை பத்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன பக்தர்கள் அப்படின்னா, முதல் நிலை பக்தன்கிறவன் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இது சாஸ்திர வேதங்களை வந்து கற்றறிந்தவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கும் அதை வந்து எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் முதல் நிலை பக்தர்கள். 2ஆம் நிலையில இருக்கிறவங்க வந்து சாஸ்திரங்கள் பத்தி அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனாலும் பக்தி தொண்டுல அவங்க வந்து ரொம்ப ரொம்ப முன்னேறினவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுலயும் நல்ல ஈடுபாடா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க மத்தியம நிலையில இருக்கிறாங்க. 3ஆவது நிலையில இருக்க கனிஷ்ட நிலையில இருக்கக்கூடிய பக்தன் எப்படி இருப்பான் அப்படின்னா, அவங்களுக்கு சாஸ்திரங்களும் தெரியாது. 2ஆம் நிலையில இருக்கிறவங்க மாதிரி மற்றவங்களுக்கும் வந்து உதவி பண்ணக்கூடிய நிலையும் இருக்காது. ஆனா அவங்க ஒண்ணே ஒண்ணு இருக்கும், என்ன, கோயில்ல இருக்க விக்கிரகங்களை வழிபடணும், நம்மளை விட மேற்பட்டவங்க ஒரு தெய்வம் இருக்கு, அவங்களை வழிபடணும் அப்படிங்கிற நிலையில அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி 3 விதமான பக்தர்களை பத்தி இந்த சாப்டர்ல கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 நிலையில நம்ம யாரை தேடிக்கணும் அப்படின்னா, முதல் நிலையில இருக்கக்கூடிய அந்த பக்தரை வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய குருவா ஏத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம ஏத்துக்கும் போது அவங்க வந்து நமக்கு என்ன செய்வாங்கன்னா நல்ல ஒரு வழியை நமக்கு காட்டுவாங்க. இந்த பக்தி தொண்டை நம்ம எப்படியெல்லாம் புரியலாம் அப்படிங்கிறத. இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. பகவான் தானே அவர் படைச்சாரு, அவருக்கு கீழே தான் இது கண்டிப்பா இருக்குங்கிறத நம்ம ஒரு நினைச்சுக்கலாம். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அவர் என்ன செய்யறாரு, ஒரு விளையாட்டா செய்யறாரு. இந்த உலகத்தை படைக்கிறது, இந்த உயிர்வாழிகளை படைக்கிறது, அப்புறம் வந்து அதை அழிக்கிறது, இதெல்லாம் வந்து பகவானுக்கு என்னன்னா ஒரு விளையாட்டு. நம்ம எல்லாம் வந்து சின்ன பிள்ளைல நம்ம எல்லாம் சொப்பு ஜாமான் வச்சு விளையாடுவோம். களிமண்ல வந்து பொம்மை செஞ்சு மண்ணுல வீடு கட்டி எல்லாம் நம்ம விளையாடுவோம். இப்ப வந்து கிளே வச்சு பசங்க எல்லாம் விளையாடுறாங்க. குழந்தைங்க என்னாலும் இப்ப கூட பீச்சுக்கு போனா மணல் வீடு கட்டி நம்ம விளையாண்டு குழந்தைங்களை பார்த்திருப்போம். அது என்ன செய்வாங்க, அடுத்தது காலால வந்து போறப்ப அந்த வீட்டை இடிச்சு தள்ளிட்டு போவாங்க. அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, இந்த பிரபஞ்ச தோற்றத்தை உருவாக்குறது, உயிர்களை உருவாக்குறது, அப்புறம் வந்து அழிக்கிறது, இதெல்லாம் வந்து குழந்தைங்க மணல் வீடு கட்டுற மாதிரி அவருக்கு வந்து ஒரு விளையாட்டா இருக்கு. ஏன் இப்படி அவர் பகவான் நம்மளை விளையாடணும், நம்மளை வச்சு ஏன் பகவான் விளையாடணும் நமக்கெல்லாம் தோணுதா இல்லையா? நம்மளாம் இங்க வந்து கஷ்டம் தானே படுறோம். அதிகபட்சம் வந்து சுகம் கொஞ்சம் அனுபவிக்கிறோம், அதே சமயம் கஷ்டமும் படுறோம். ஏன் அப்படின்னா நாம விருப்பப்படுறோம். நாம என்ன பண்றோம், பகவானோட உலகத்துல இருக்கும்போது இங்க வந்து பறக்கணும், இந்த இயற்கையை வந்து அனுபவிக்கணும், நம்ம சுதந்திரமா வந்து செயல்படணும்னுட்டு நமக்கு கொடுத்துருக்க அந்த ஃப்ரீவில் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்றதுக்கு முன்னுட்டு நம்மளுடைய விருப்பத்தினாலதான் அவர் வந்து நம்மளெல்லாம் இங்க வந்து பிறக்க வைக்கிறாரு. ஆக மொத்தம் நம்ம இந்த இதுக்கு காரணம் யாருன்னா நம்ம ஆத்மாதான் காரணம். அததான் வந்து இங்க பகவான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த அதிகாரி 3 விதமான அதிகாரிகள் முதல் நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமா உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பகவானோட இருப்பிடத்துக்கு நம்ம போனோம்னா என்ன செய்யலாம், இங்க வந்து இருக்க வேண்டிய கஷ்டமே இல்லை நமக்கு. இங்க வந்து ஜென்ம மிருத்தி ஜரா வியாதின்னு எல்லாம் இருக்கு. அந்த உலகத்துல அதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட உலகத்துல போய் அழகா சந்தோஷமா வாழ முடியும். அடுத்ததா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். அதாவது
பகவான் என்ன செய்யறாரு, படைக்கிறதோட சரி, படைச்சு உயிர்களை இங்க அனுப்புறதோட சரி, அவர் வந்து அங்க வந்து என்ன பண்றாரு, கர்ப்போதாயி விஷ்ணு காரணோகதாயி விஷ்ணுவா படுத்த படுக்கையில இருந்துட்டு அவரோட கண் பார்வை, தன்னுடைய கண் பார்வையை மாயை மூலம் செலுத்துறதுனாலேயே இந்த பிரபஞ்ச தோற்றத்தை அவர் கருவுறு செய்யறாரு. இயற்கையை வந்து கருவுரை செய்யறாரு. கருவுற்ற அந்த இயற்கையில இருந்து உயிர்வாழிகள்லாம் நாமெல்லாம் பறந்து வர்றோம். அவ்வளவுதான் அவருடைய வேலை. அதை தாண்டி மற்ற எல்லாம் செய்யறது முறை யாருன்னா இயற்கை, ஜட இயற்கை உடலை கொடுக்குது நமக்கு. நாம பாவ புண்ணிய கணக்க நாம பண்றோம். அதுல வந்து பகவான் வந்து ஒரு காலத்துலயும் என்ன பண்ண மாட்டாரு, பந்தப்பட மாட்டார். அவர் வந்து எப்போதும் நடுநிலையில தான் இருக்கிறாரு. எல்லாருக்கும் வந்து யாருக்கும் வந்து நன்மை ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், ஒருத்தவங்களுக்கு கெடுதலை செய்யணும்னு அவர் வந்து ஒரு காலத்திலயுமே நினைக்க மாட்டாரு. அப்படி நினைச்சிருந்தாருன்னா நம்ம வந்து துரியோதனனுக்கு ஏன் வந்து அவர் வந்து ஒரு தன்னுடைய படை வந்து சேனையே அவருக்கு கொடுத்தாரு இல்லையா? துரியோதனன் வந்து கெட்டவன், அர்ஜுனன் நல்லவன். இவன் தர்மத்துக்காக போரிட போறான், அவன் அதர்மத்துக்காக போரிட போறான். அப்படி இருந்தும் தன்னுடைய நாராயண சேனைய வந்து துரியோதனனுக்கு கொடுக்குறாரு. துரியோதனன் கெட்டவனா இருந்தா கூட அவரு வந்து பாரபட்சம் பார்க்கல. அவனுக்கும் தன்னுடைய சேனையை வழங்கி அன்பைதான் கொடுக்குறாரு. அவர் எல்லாருக்கிட்டையும் பாரபட்சமே இருக்காம தான் அவரு நடுநிலையில அவர் செயல்படுறாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, நம்முடைய கர்ம காரியங்கள்ல அவர் ஒன்றும் ஈடுபட மாட்டாரு. அதுக்கு வந்து அவர் பொறுப்பாளி இல்லை. இப்ப இதுக்கு உதாரணமா நம்ம வந்து ஒரு நீதிபதியை உதாரணமா சொல்லலாம். ஒரு கோர்ட்ல ஒரு நீதிபதி இருக்கிறாரு, ஜட்ஜி இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, அங்க வந்து குற்றவாளிகள் எல்லாம் அங்க வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த தண்டனைய வந்து அவர் வந்து நீதிபதி சொல்லுவாரு. ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபைன் 5000 10,000 நீ ஃபைன் கட்டு அப்படின்னு சொல்லி அவரை விட்டுருவாங்க. இன்னொரு குற்றவாளிக்கு என்ன செய்வாங்க, நீ ஆயுள் தண்டனை அனுபவி அப்படின்னு சிறையில தூக்கி போடுவாங்க. இன்னொருத்தருக்கு என்ன செய்யறாங்க, உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்கள மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்ப வந்து ஜட்ஜுக்கு என்ன வந்தது, 3 விதமான தண்டனையை வந்து அவர் வந்து ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாரு. அவர் வந்து ஏதாவது அதுல பாரபட்சம் பாக்குறாரா? அந்த குற்றவாளிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லை. அது மாதிரிதான் பகவானுக்கும் நம்ம உயிர்வாழிகளுக்கும் இந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கும் பகவானுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அவர் வந்து இதுல இருந்து விலகி இருக்கிறாரு. நாம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குப்படி பகவான் நமக்கு அதுக்கேற்ற உடலையும் அதுக்கேற்ற வாழ்க்கையும் நமக்கு மறுபிறவியில பௌதிக இயற்கை கொண்டு நமக்கு வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். பிரபு இது 10 படிக்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மயா தியஷேன பிரகிருதி சூயதே சா சராசரம் ஏதுனானேன கௌந்தேய ஜெகத் விபரி வர்த்ததே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதுதான் இப்ப நான் சொன்னது. அதாவது அவர் படுத்திருக்கிறாரு, காரண கடல்ல படுத்திருக்கிறாரு பகவான். அவர் உடல்ல இருந்து மூச்சு காற்றுல இருந்து பிரபஞ்சங்கள்லாம் உருவாகி வெளியில வருது. அந்த பிரபஞ்சங்களுக்குள்ள உயிர்களை உண்டாக்கும் போது அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய பார்வைய வந்து மகத்தத்துவா அப்படிங்கிற அந்த பார்வைய மகத்தத்துவத்து மேல அவர் செலுத்துறாரு. மாயை மேல அவர் செலுத்துறாரு. அந்த மாயைங்கிற மேல செலுத்தும் போது அதுதான் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மாயைன்னு நம்ம சொல்லப்படுறோம் இல்லையா? அது வந்து யோக மாயை ஒருத்தவங்க, இந்த லோக மாயை ஒருத்தவங்க. அவங்க மேல அவருடைய கண் பார்வை செலுத்தணும்னா அது வந்து கருத்தரிக்கிறாங்க. அந்த மாயை அவங்க கருத்தரிச்சு அவங்கள்ட்ட இருந்து உயிர்வாழிகள்லாம் வருது அப்படின்னு என்னுடைய மேற்பார்வையில் தான் வந்து என்னது அசைகின்ற மற்றும் அசையாதவை எல்லாமே வெளியில வருது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. அதுக்கு பிறகு என்ன, அந்த மாயையும் பகவானும் சேர்ந்துதான் இத வந்து என்ன செய்யறாங்க, படைப்பு தொழில உண்டாக்குறாங்க. அப்புறம் வந்து அழித்தலையும் அவரே நடத்துறாரு அப்படின்னுட்டு இதுல பகவான் வந்து சொல்லி இருக்கிறாங்க. பிரபு இத படிங்க 11. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவஜானாதி மாமூடா மானுஷ்யம் தனும் ஆசிரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபு.
இதுல என்ன சொல்றாங்க, அவஜானந்தி மூடா, மூடர்களேன்னு சொல்லிட்டாரு, முட்டாள்களே அப்படின்னு யார சொல்றாங்க? பகவான் வந்து இந்த உலகத்துல வந்து குழந்தையா பிறக்கிறார் இல்லையா, கிருஷ்ண அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அப்போ வந்து அவரை ஏளனம் செய்யக்கூடியவங்கள அவர் சொல்றாரு முட்டாள்கள் அப்படின்னுட்டு. மனித உருவில் நான் தோன்றும் போது, அதாவது அவர் வந்து மனித உருவுல மட்டுமே அவர் தோன்றல, அவருக்கு முன்னாடியே ஏகப்பட்ட அவதாரங்கள் அவர் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம பாகவதம் தெரிவிக்குது. நமக்கும் தெரியும். தசாவதாரத்துல பாத்தீங்கன்னா அவரு மச்ச அவதாரம், மீனா பிறக்கிறாரு, வராக அவதாரம் பன்றியா வராரு, நரசிம்ம அவதாரம் சிங்கமும் மனிதமுமா வராரு, அப்புறம் வந்து நிறைய அவதாரங்கள் பலராமரா வராரு, பரசுராமரா வராரு, அது மிருகங்களாவும் ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அதாவது மச்சம், வாமன அவதாரம், மச்சம், வராகம், நரசிம்மம், இந்த மாதிரி அந்த உருவங்கள்ல விலங்கு இனத்தை கூட அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய அவதாரங்களா எடுத்து வந்திருக்கும் போது மனித உருவுல அவர் வராரு. இப்போ மனித உருவுல வரும்போது, கிருஷ்ணர்லாம் வரும்போது அவரை வந்து புரிஞ்சுக்கல யாரு, இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது மூடர்கள் வந்து அவருடைய சக்திகளை புரிஞ்சுக்காம அவர் என்ன செய்யறாங்க, ஏளனம் பண்றாங்க. இவர் வந்து ஒரு இடையர் குல சிறுவன், இவன் வந்து சாதாரண மனிதன், இவன் வந்து மதுராவின் இளவரசன் அப்படின்னுட்டு எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. அததான் வந்து இதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எனது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இத்தனையும் படைச்சது நான் தான், இத்தனை சொத்துக்கு உரிமையாளன் யாருன்னா நான் தான், அந்த மூடர்களை படைச்சது நான் தான், ஆனா அது அவங்களுக்கு புரியவில்லை அப்படின்னுட்டு பகவான் வந்து இதுல சொல்றாருன்னா. இதுல படிங்க பிரபு 12. பதம் 12. மோகாஷா மோக கர்மானோ மோக ஞான விசேஷக ராட்சசிம் ஆசிரியம் சைவ பிரகிருத்தியும் மோகினும் ஷரிதக. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய வந்து அசுரத்தன்மை படைச்சவர்களால அவரை புரிஞ்சுக்க முடியல. அவர் வந்து குருஷேத்திர போர்க்களத்துல என்ன வராரு, அர்ஜுனனுக்கு ஒரு சாரதியா வந்து பணியாற்றுறாரு. அதுக்கு பிறகும் அவங்களுக்கு போர்க்களத்துல அவ்வளோ ஒரு உரிமையெல்லாம் புரியுறார். பெரிய ஒரு அரசியல்வாதி வந்து எப்படி எல்லாம் ராஜதந்திரத்தோட செயல்படுவாங்களோ அதை விட தாண்டி வந்து பகவான் கிருஷ்ணர் அந்த போர்ல வந்து பாண்டவர்களை ஜெயிக்கிறதுக்கு நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணுவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உருவம் எப்படிப்பட்டது, சச்சிதானந்த ரூபம், அதாவது சத்துனா உண்மை, சித்துனா நித்தியம், உண்மை நித்தியம், அடுத்தது வந்து ஆனந்தம். அந்த மாதிரி உண்மையும் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய அவருடைய வடிவம். இது வந்து நம்ம பிரம்ம சமீதியில கூட வரும், சர்வ காரண காரணம் சச்சிதானந்த ரூபம் அப்படிங்கறதெல்லாம் அதுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் படிச்சிருப்போம். ஈஸ்வரக பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அனாதிராதி கோவிந்த சர்வ காரண காரணம். அதுல வந்து சச்சிதானந்த ரூபம், அவருடைய ரூபம் வந்து சச்சிதானந்த ரூபம் சொல்லப்படுது. ஆனா இந்த மாயையில குழம்பி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவரை வந்து அதை வந்து புரிஞ்சுக்கவே இல்லை. புரிஞ்சுக்காம அவங்க மயங்கிய நிலையில என்ன செய்யறாங்க, அவங்களுடைய வாழ்நாளை வீழ்நாள் ஆக்குறாங்க. முக்திக்கான ஆசையே அவங்கக்கிட்ட கிடையாது. இந்த வாழ்க்கைய வந்து நமக்கு இங்க பகவான் கொடுத்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம இந்த உடல் இங்க வந்திருக்குன்னா இந்த உடலை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், பகவானுக்கு தொண்டு புரிஞ்சு பகவானுடைய உலகத்தை சென்றடையணும். இல்லாட்டி நம்ம ஒரு விலங்காவோ ஒரு பறவையாவோ பிறந்திருந்தா நமக்கு இந்த வாய்ப்பு கிடையாது. மனித பிறவிக்கு மட்டும்தான் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை வந்து இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, வீணாடிக்கிறாங்க. முக்திக்கான அந்த ஆவல் பலநோக்கு செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. அறிவு பயிற்சிகள், அத மாதிரி ஞானத்தை கத்துக்கிறேன், நான் வந்து யோகா பயிற்சி பண்றேன் அப்படின்னு எல்லாம் வந்து தன்னுடைய வாழ்நாளை வந்து அவங்க வீணாக்கி அந்த வாழ்க்கையை வந்து தோல்வியில முடிக்கிறாங்க அப்படின்னு பகவான் வந்து இல்ல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, இதை படிங்க 13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகாத்மானஸ்து மாம் வர்த தைவம் பிரகிருத்தியும் ஆசிரிதாக பசந்தியனன்ய மனசோ ஞானாத்ம போதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதா, வாழ்வோடும். ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க குழம்புனவர்கள்லாம் வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. அடுத்த பிறவி வந்து விலங்கினமாவோ அதை விட தாண்டி பாதாளத்துக்கோ அவங்க வந்து போய் பிறக்கிறாங்க. ஆனா
இந்த குழப்பம் இல்லாம பகவான் தான் நம்மளை படைச்சவரு, அவருக்கு தொண்டு புரியதான் நம்மளுடைய சுயமான நம்மளுடைய இயற்கை அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன செய்யறாங்க, அந்த மகாத்மாக்களா ஆகுறாங்க. அப்படிப்பட்ட மகாத்மாக்களை என்ன செய்யறாரு பகவான், அவருடைய ஆன்மீகத்தோட அந்த இயற்கை ஆன்மீகம் மூலமா அவர் என்ன பண்றாரு, அவரை வந்து பாதுகாப்பா அவர் வந்து என்ன பண்றாரு, அவங்களுக்கு எது தேவையோ அதெல்லாம் அவர் வந்து கொடுக்குறாரு. அவங்கள்ட்ட என்னென்ன குறைபாடு இருக்கோ அதெல்லாம் வந்து இவர் வந்து பாத்துக்கிறாரு. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றானாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். எப்போதும் அவங்க என்ன செய்யறாங்க, பக்தி தொண்டு தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க உட்கார்ந்துருக்கவங்க யாரு அப்படின்னா மாதவேந்திர பூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர். அவர் வந்து அவரை பத்தி எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா சைத்தன்ய சரிதாமிரம் மத்திய லீலை 4வது அத்தியாயம். இப்ப நாங்க அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. அந்த சரிதம் தான் இங்க வந்து உதாரணத்துக்கு கொடுத்திருக்காங்க. மாதவேந்திர புரி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பக்தி தொண்டுல அவரை தட்டிக்க ஆளே கிடையாது. கோபியர்களுக்கு நிகரா வந்து பகவான் மேல பிரேம பக்தி செலுத்தினவரு. அவர் வந்து பகவானை தவிர வேற எந்த ஒரு சிந்தனையுமே அவர் கிடையாது. தான் சாப்பிடணும், தான் இதா பண்ணணும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. யாருக்கிட்டையும் போய் என்ன ஒண்ணுமே யாசிக்க விட மாட்டாரு. பசிக்குதுன்னா கூட யாருக்கிட்டையும் யாசகம் வாங்க மாட்டார். எப்பொழுதும் முழு நேரமும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பகவானுடைய பக்தி தொண்டிலேயே அவர் வந்து ஈடுபட்டுக்கிட்டு அவரையே பகவானையே நினைச்சுக்கிட்டு அவர் இருப்பாரு. அப்படிப்பட்ட நிலையில அவர் இருக்கும்போது ஒரு காலகட்டம் அந்த மாதிரி ஒரு விருந்தாவன் பக்கத்துல அவர் வந்து ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ பகவான் என்ன செய்யறாங்க, அவருக்கு பசின்னு தெரியுது, அவர் பசியோட இருக்கிறாருன்னு தெரிஞ்சு ஒரு பானை நிறைய என்ன பண்றாங்க வந்து பாலை எடுத்துக்கிட்டு வராங்க. பாலை எடுத்துக்கிட்டு வந்து அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க இங்க நிக்கிறது வந்து யாருன்னா பகவான் தான் ஒரு இடையர்குல சிறுவனா வந்து இங்க தன்னுடைய பக்தரோட பசியை போக்கணும் அப்படின்ட்டு இந்த பால் சொம்ப அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பால் சொம்ப வாங்கி அவர் என்ன பண்ணாரு, யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல எங்க அம்மா தான் கொடுத்தாங்க, இதை குடிங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் குடிச்சிட்டு அந்த சொம்ப திருப்பி கொடுக்க போவாரு. அதுக்குள்ள அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க குடிச்சிட்டு வச்சுங்க, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாரு. அவன் பேர் என்ன தம்பி அப்படின்னு கேட்பாரு. இவர் கோபாலன் அப்படின்னு சொல்லுவாரு. அதோட அவர் போயிடுவாரு. இவர் பாலை குடிச்சிட்டு அங்கே வந்து அவர் களைச்சு அந்த இடத்துலயே படுத்து தூங்கிடுவாரு அந்த மரத்தடியில. தூங்கும்போது அவருக்கு வந்து என்ன வரும்னா ஒரு கனவு வரும். அந்த கனவுல யாருன்னா இந்த கோபால சிறுவன் வந்து அவரோட கனவுல வந்து தோன்றுவாரு. தோன்றி என்ன சொல்லுவாருன்னா மாதவேந்திர புரிய கூப்பிட்டு நான் வந்து இந்த காட்டுல இங்க பக்கத்துல இருக்க காட்டுல முள்ளு செடியில மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நீ வந்து என்ன அதுல இருந்து வெளியில எடுத்து எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அதை கேட்டோன்னா அவர் முயற்சிக்குவாரு. முயற்சிக்கிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் உதவிக்கு கூப்பிடுவாரு. எல்லாரும் வாங்க, இங்க வந்து விக்கிரகம் இருக்கு, கோபால விக்கிரகம் இருக்கு, அதை போய் எடுத்து நம்ம வந்து அவருக்கு கோயில் கட்ட சொல்லி இருக்கிறாரு, வாங்க தேடி பார்ப்போம் அப்படின்னு ஊர் மக்களை அழைச்சிட்டு அவங்க சொன்ன அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு அந்த முள் செடிகள் எல்லாம் நவுத்திட்டு அவங்க போய் அங்க தேடி பார்ப்பாங்க. அங்க ஒரு பகவான் சொன்ன மாதிரியே அங்க ஒரு அழகிய விக்கிரகம் இருக்கும், கோபால விக்கிரகம். அதை வெளியில எடுத்து அதை நல்லா நீரை ஊத்தி நல்லா கழுவி சுத்தப்படுத்தி அதை கொண்டு அவரு என்ன சொல்றாரு, விருந்தாவனோட உச்சியில எனக்கு கோயில் கட்டுங்கன்னு சொல்லியிருப்பாரு, இந்த விருந்தாவன் மலை மேல. அதே மாதிரி ஊர் மக்களோட உதவியோட இவரு பகவான் சொன்னபடி அழகிய ஒரு கோயிலை கட்டி அங்க அந்த விக்கிரகத்தை நிறுவி அதுக்கு அங்க பூஜை ஏற்பாடெல்லாம் பண்ணி அங்க நடந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு நாள் இவர் வந்து என்ன பண்ணுவாரு, இவர் கனவுல வந்து சொல்லுவாரு, கோபாலர் வந்து இவரோட கனவுல வந்து சொல்லுவாரு, நீ என்ன கோயில் கட்டிட்ட, ரொம்ப காலம் நான் வந்து அந்த புல்செடிக்கு நடுவுலயே இருந்ததுனால என் உடம்பெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எரிச்சலா இருக்குது, எரியுது. நீ என்ன செய்யி, பூரிக்கு பக்கத்துல மலைய நாடுன்னு ஒரு நாடு, அங்க வந்து சந்தனம் வந்து ஃபேமஸ். அந்த ஊருக்கு போய் எனக்காக நீ சந்தனம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வா, அந்த சந்தனத்தை கொண்டு வந்து என்னோட உடம்பு பூரா பூசு, அப்பதான் என்னோட உடல் வந்து குளிர்ச்சி அடையும் அப்படின்னு வந்து மறுபடியும் அவருக்கு கனவுல சொல்றாரு. சொன்னோன்னா சரி பகவானே சொல்லிட்டாரு நம்ம போவோம் அப்படின்னுட்டு அவரும் கிளம்பி பூரிக்கு பக்கத்துல இருக்க அந்த மலைய தேசத்துக்கு போவாரு. அந்த காலகட்டத்துல எப்படின்னா விலை உயர்ந்த அந்த சந்தனத்தை வாங்கினா அதுக்கு டேக்ஸ் எல்லாம் கட்டணும், வெளியில கொண்டு வரணும், அதை கொண்டு வரதுக்கு நிறைய பர்மிஷன் எல்லாம் வாங்கணும். இப்பவும் அப்படிதான் இருக்கு, சந்தனம் எல்லாம் வந்து சாமானியமா கொண்டு வர முடியாது சந்தன கட்டைகளை. அது மாதிரி அப்பவும் அப்படிதான், அதை விட கடுமையா அப்ப இருந்தது. முஸ்லீம் அதாவது முகமதியர்கள் ஆண்ட காலம்.
இன்னும் கடுமையா இருந்தது. அது நம்ம இந்து தெய்வத்தை கண்டிப்பா அவங்க என்ன செய்வாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால அவர் வந்து யாரெல்லாம் பார்க்கணுமோ பார்த்து, யாரெல்லாம் பர்மிஷன் வாங்கணுமோ வாங்கி, அங்க சந்தனம், குங்குமப்பூ இதெல்லாம் அங்க வந்து நிறைய வாங்கி, அங்க இருக்க பக்தர்களோட சேர்ந்து அவர் என்ன பண்றாரு, அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியா வராரு. வர வழியில இன்னொரு கோயில் ஒண்ணு இருக்கு. அங்க யாரு இருக்கிறான்னா கோபிநாதர் கோயில் ஒண்ணு இருக்குது. வர வழியில பூரிக்கு பக்கத்துலயே. அந்த கோபிநாதர் கோயில் வந்தோடனே இரவாயிடுது. உடனே அவர் என்ன செய்யறாரு, சரி இன்னைக்கு நைட்டு வந்து இங்க தங்கிட்டு நாளைக்கு போவோம் நம்ம கோபாலர் இருக்கிற இடத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அந்த ஊர் கோயில்ல அங்க அன்னைக்கு தங்குறாரு. அப்ப அந்த கோயில்ல வந்து என்ன செய்யறாங்க, ஷீரா அன்னம்னு சொல்லப்படக்கூடிய அந்த பால் பாயசம் நைவேத்தியம் நடக்குது. பானை பானையா பகவானுக்கு என்ன செய்யறாங்க, ஷீரா அன்னம் வச்சு படைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஒரு ஆசை வந்துருது, அந்த பால் பாயசத்தை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆவல். அது வந்து அவருக்கு தெரியுது. அப்புறமா ஐயோ ரொம்ப தப்பு பண்றோம் அப்படின்னு. ஆனா அவர் தனக்காக நினைக்கல, இப்படி இது எப்படி இருக்கும் இந்த டேஸ்ட்ன்னு தெரிஞ்சா நம்மளுடைய அந்த கோபாலருக்கு அதை நம்ம செஞ்சு படைக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை. அதுதான், தான் சாப்பிடணுங்கிற அந்த ஆசை இல்ல. ஆனாலும் பகவானுக்குன்னு அவர் நினைச்சா கூட அது சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைச்சிட்டாரு இல்லையா. அதனால அவருக்கு வந்து ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது, தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னுட்டு ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்துட்டு ரொம்ப வருத்தமா அவர் வந்து உட்கார்ந்துட்டு அப்படியே அங்க வந்து தூங்கியும் போயிடுறாரு. ராத்திரி ஆயிடுதா, தூங்கியும் போயிடுறாரு. அப்போ வந்து அந்த டெய்ட்டி என்ன செய்யறாங்க, அந்த கோபிநாத் டெய்ட்டி என்ன செய்யறாங்க, அந்த பூசாரி அந்த கோயில் பூஜை செய்யறவருடைய கனவுல போய் இந்த அவர் என்ன பண்றாரு, இந்த பால் பானை எல்லாம் வச்சு படைக்கும் போது படைச்சிட்டு எல்லாருக்கும் மக்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு பானையை தூக்கி ஒளிச்சு வச்சுக்குவாரு. யாரு, கோபிநாத்தரே ஒளிச்சு வச்சுக்குவாரு தனக்கு பின்னாடி. ஒளிச்சு வச்சுட்டு மித்த எல்லா பணையும் எல்லாம் எடுத்துட்டு போய் பக்தர்களுக்கு கொடுத்து விநியோகம் ஆயிடும். நைட்டு வந்து அந்த பூஜாரியோட கனவுல வந்து அந்த கோபிநாதர் சொல்லுவாரு, வந்து என்னோட பக்தன் ஒருவன் வந்து பசியோட மரத்தடியில படுத்திருக்கிறான், அவருக்கு கொண்டு இந்த பானை நிறையா ஒரு பால் பாயசம் இருக்கு, அதை கொண்டு அவருக்கு கொடு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அது வந்து பகவானோட, இவர் என்ன எண்ணத்துல அதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாருங்கிறது பகவானுக்கு தெரியும் இல்லையா. அதனால அவர் வந்து அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. நினைச்சோன்னா அவரு உடனே அந்த பூசாரி என்ன பண்ணுவாரு, எழுந்து போய் பார்த்தா அவர் சொன்னபடியே அவருக்கு விக்கிரகத்துக்கு முன்னாடி ஒரு பால் பானை இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு போய் இவருக்கு மாதவேந்திரபுரி எங்க இருக்கிறான்னு அவரை தேடி கண்டுபிடிச்சு அவரை எழுப்பி, இந்தாங்க உங்களுக்காக கோபிநாதரே கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பால் பானையை கொடுப்பாரு. அது கொடுத்தோம்னா அவருக்கு அம்மா சந்தோஷம் தாங்க முடியாது. பகவான் வந்து என்ன அவ்வளவு தூரம் வந்து எனக்கு என் மனசுல நினைச்சதை என்னோட ஆசையில அவர் நிறைவேற்றுறாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா என்ன பண்றாரு, குடிச்சிருவாரு. குடிச்சிட்டு அதை பக்கத்துல இருக்க நீர்நிலையில போய் அதை வந்து அந்த பானையை கழுவிட்டு அந்த பானையை என்ன பண்ணாரு, கீழே போட்டு பொட்டையாருன்னு உடைப்பாரு. தோப்புன்னு அது தூள் தூளா உடைஞ்சிரும். உடஞ்சோன்னா அந்த சில்லு சில்லா இருக்கிற அந்த பானையோட இதெல்லாம் எடுத்து என்ன பண்றாரு, தன்னோட அங்கியில வந்து மூட்டை கட்டி வச்சுக்குவாரு. எப்பெல்லாம் பகவானுடைய ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு துண்டா அந்த பானையில இருந்து ஒவ்வொரு துண்டா எடுத்து எடுத்து வாயில போட்டு சாப்பிடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு பக்தர் அவரு. அதே மாதிரி இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அந்த கோபாலருக்கு போய் ஒரு தான் அந்த சந்தனத்தை பூசி விடுறாரு. அதே போல முன்னொரு முறை வந்து அடுத்தடுத்த இது நடக்கும்போது ரொம்ப கட்டுப்பாடு ஜாஸ்தியா இருக்கு, முஸ்லிம்களால தாண்டி அவங்கள தாண்டி போக முடியல. அப்ப வந்து கோபாலர் என்ன பண்றாருன்னா இவருடைய கனவுல வராரு, மாதவேந்திரபுரியோட கனவுல வந்து சொல்றாரு, அப்பா நீ கஷ்டப்படாத, நீ வந்து எனக்கு பூசினா என்ன, கோபிநாதருக்கு பூசினா என்ன, அந்த சந்தனத்தை வந்து அந்த கோபிநாதர் உடல்லயே நீ வந்து பூசிவிடு, அவருக்கு பூசினால என்னுடைய வெப்பம் தணிஞ்சிரும் அப்படின்னு வந்து இவருடைய கனவுல வந்து சொல்றாரு. இவரும் அதை கேட்டுட்டு ரொம்ப ஆனந்தமா என்ன பண்றாரு, அவர் கொண்டு வந்திருந்த அந்த சந்தனம் அந்த குங்குமப்பூ எல்லாத்தையும் குழைச்சு அந்த பேஸ்ட வந்து சந்தன பேஸ்ட் என்ன பண்றாங்க, கோபிநாதர் உடல்ல பலகாலம் பூசுறாங்க. அந்த மாதிரி பலகாலம் பூசும்போது அங்க இருக்க கோபாலருக்கு உடல் வந்து குளிர்ச்சி அடையுதுன்னு சொல்லப்படுது. அப்படின்னா 2 விதமான கடவுள்கள், அதாவது கோபிநாதர் கோபாலர்னு 2 விதமான டேட்டிகள் வந்து இவருடைய கனவுல வந்து இவருக்கு வந்து எப்படி அருள் புரிஞ்சிருக்கிறாங்க. பக்தர்களுக்கு வந்து அவர் பகவான் எப்படி செய்யறாரு, பக்தி தொண்டுல ஈடுபடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருள் புரிவாரு அப்படிங்கறது நம்ம இது மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு, இதை படிங்க.
ஹரே கிருஷ்ணா ஃபாதர். பதம் 14. சததம் கீர்த்தயந்தோமா யதந்த சத்ருட விரதா நமஸ்யந்தஷ மாம் பக்தயா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாங்க? சததம் கீர்த்தயந்தோமாம். சததம்னா எப்பொழுதும், எப்ப பார்த்தாலும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாம 24 மணி நேரமும் என்னுடைய புகழையே கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியோட முயன்று கொண்டு என்னை வந்தனம் செய்யக்கூடியவங்க மகாத்மாக்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க? என்னையும் வழிபடுறாங்க, நித்தியமா என்னையும் வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு நான் வந்து நண்பனா இருப்பேன், அவர்கள் எனக்கு நண்பனா இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படிங்கறதெல்லாம் பகவான் வந்து இங்க சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பிரபுபாதா இருக்கிறாங்க. அவர் வந்து எப்ப பார்த்தாலும் என்ன செய்யறாரு? வெளிநாட்டுல போய் அந்த சூன்யவாதம், அந்த மேற்கத்திய நாடுகள் கலாச்சாரம் எப்படி இருக்கும், ஹிப்பீஸா இருப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, பெண்களோட தகாத உறவு வச்சிருப்பாங்க, அப்படிப்பட்ட நாட்டுல போய் எப்படியெல்லாம் அவர் வந்து கீர்த்தனம் பண்ணி பக்தர்களை வந்து சீடர்கள் ஆகியிருக்காரு பாருங்க. எவ்வளவு பக்தர்கள், வெளிநாட்டு பக்தர்கள்லாம் அங்க இருக்கிறவங்களெல்லாம் திருத்திட்டாரு அவரு, நல்ல வழிக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அப்பட கடுமையா வந்து பகவான் மேல இருக்கிற அந்த பக்தியினாலதான் வந்து இது வந்து நான் சாத்தியமாயிட்டு, இல்லாட்டி எல்லாருக்கும் சாதாரணமா நடக்காது. இந்த இடத்துல நான் உங்களுக்கு அந்த கதையை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு அந்தனர் வந்து என்ன பண்ணுவாரு? பாட்டு பாடிக்கிட்டு டெய்லி என்ன பண்ணுவாரு? பகவானை பற்றிய கீர்த்தனங்கள், பகவான் கிருஷ்ணரை பற்றிய கீர்த்தனங்கள் எல்லாம் பாடிக்கிட்டே போய் ஒவ்வொரு வீடா வந்து யாசகம் வாங்கிக்குவாரு. அதாவது இந்த பக்தி எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, கார்மிய பக்தியா நிஷ்காம கர்மிய பக்தியா, 2 விதமான பக்திக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக இந்த கதை வந்து சொல்றேன். கார்மிய பக்திங்கிறது தான் இப்ப இவர் செய்யறாரு. இவர் என்ன பண்றாரு? பகவானை பற்றிய பாடல்களை பாடிக்கிட்டு வீடு வீடா போய் யாசகம் வாங்கி தனக்கு உணவை வந்து வாங்கி சாப்பிடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு அந்தனர். அவர் அந்த மாதிரி ஒரு 4 தெரு வழியா பாடிக்கிட்டே போகும்போது ஒரு சிறுமி, ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அங்க இருந்து ஓடி வருது. ஓடி வந்து இவர்கிட்ட சொல்லுது, ஐயா ஐயா வணக்கம், நீங்க வந்து தினம் நீங்க இந்த வழியா நீங்க பாடிட்டு போற அந்த கண்ணனோட பாடல்கள் எல்லாம் கேட்டு கேட்டு என் மனசுல வந்து எனக்கு அதை வந்து கேட்டு கேட்டு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ரொம்ப கேட்டுட்டு நான் வீட்டுல போய் நான் என்ன பண்ணுவேன்? அதையே பாடுவேன். நான் பாடி பாடி நானும் அதை அழகா பாட கத்துக்கிட்டேன். அப்படி பார்த்தா நீங்க வந்து எனக்கு குரு மாதிரி ஆயிடுறீங்க, எனக்கு ஆன்மீக குருவாயிட்டீங்க. உங்களுடைய பாடல்களை உங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். அப்படிப்பட்ட குருவுக்கு நான் வந்து எங்க வீட்டுல இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க தயவு செஞ்சு என்னோட வீட்டுக்கு வாங்க, வந்து எங்க வீட்டுல வந்து உணவு இருந்தணும் அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குது. அந்த பொண்ணு பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, கண்ணங்கிற கருப்பா இருக்கு, ஆனா முக கலையா லட்சணமா இருக்குது. ஏன்னா ரொம்ப ஏழ்மையான வீட்டு பொண்ணுங்கிறது நல்லா பார்த்த உடனே தெரியுது. அவ்வளவு ஏழ்மையா இருந்தாலும் அது வந்து உபச்சாரம் பண்ணது ஒரு சின்ன பொண்ணு. அது வந்து கூப்பிட்டோன்னா அவரு வந்து பாக்குறாரு அந்த பிராமணர், இந்த பொண்ணோட அன்புலையும் அந்த முகம் கலையிலையும் அவர் வந்து என்ன செய்யறாரு? லயிச்சு போய் அந்த பொண்ணு கூப்பிட்டான்னா அவங்க வீட்டுக்கு போறாரு. போனா அந்த வீடு வந்து சின்ன ஒரு குடிசை வீடு தான், மண் தரை தான். அதை வந்து சாணம் போட்டு மொழிகி இருக்கிறாங்க. 2 நெசவு செய்யக்கூடிய அந்த இது இருக்கு, தறி இருக்குது. அவங்க அப்பாவும் அம்மாவும் நெசவு தொழில் பண்றவங்கிறத இவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆடை நெய்யறவங்க, துணி நெய்யறவங்க. அந்த வீடு அங்க ஒரு தறி இருக்குது, வீடு கிளீனா இருக்குது. ஆனா மூலையில என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு சின்ன நெசவு தறி இருக்குது. அந்த இடத்துல மட்டும் நூலெல்லாம் அருந்து கிடக்குது. அந்த தறியில இருக்க நூல்கள்லாம் அருந்து கிடக்குது. அந்த பொண்ணு என்ன பண்ணுது? இவரை உள்ள கூப்பிட்டு அவருடைய பாதங்களை வந்து ஃபர்ஸ்ட் கழுவுது, சுத்தப்படுத்திட்டு அவரை வணங்கிட்டு அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆசனம் அமைச்சு தான் சாப்பிட்றதுக்காக வச்சிருந்த அந்த பழங்களையும் பாலையும் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்து உபசாரம் பண்ணுது. அவரு அதை சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட அந்த பொண்ணை வாழ்த்துறாரு. வாழ்த்திட்டு வீட்டை பார்க்கும்போது வீடு கிளீனா இருக்கு, அந்த மூலையில மட்டும் ஏன் அப்படி நூலை இருந்து கிடக்குன்னு அவர் மனசுல தோணுது. அதை கேட்டும் போறாரு. அம்மா, உங்க வீடு வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, சின்ன வீடா இருந்தாலும் அழகா வச்சிருக்கீங்க, ஆனா அந்த மூலையில மட்டும் ஏமா அந்த சின்ன இயந்திரம் நெசவு இயந்திரத்துக்கிட்ட நூல் அருந்து கிடக்கு, இப்படி போட்டு வைக்கலாமா, நல்லாவா இருக்கு அப்படின்னு அவர் கேட்கும்போது, இல்ல சுவாமி, அது வந்து நாங்க வேணும்னெல்லாம் இங்க யாரும் நாங்க அறுத்து போடல, நீங்க பாடின அந்த கண்ணனுடைய பாடல்களை நான் வந்து தினமும் பாடிட்டு அந்த கட்டுத்தறியில வந்து நான் நெசவு நெய்வேன்,
அப்போ வந்து சின்ன குட்டி கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, அந்த பாடல்களெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்க வந்து தன்னோட காலாலையும் கையாலையும் அதை ஆட்டி ஆட்டி அதை நெஞ்சு எடுத்துருவாரு. அது பிச்சு பிச்சு போட்டுருவாரு அந்த நூலெல்லாம். அவரு அறுத்து போட்டதை வந்து நாங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, அதனால நாங்க அதை அப்படியே வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அதை கேட்டாலே ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நாம பல காலமா வந்து பகவானை பாடிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம கண்ணுக்கு தட்டுப்படல. இந்த சின்ன பொண்ணு சொல்லுது, எனக்கு எங்க வீட்டுக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்தாருன்னு சொல்லுதே, இதை நம்ம சோதிச்சு பார்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு உடனே அவர் சொல்றாரு, அம்மா இன்னைக்கு நீ வந்து பாட்டு பாடிக்கிட்டு நெசவு பண்ணு, அந்த கிருஷ்ணர் வரணும்னா அந்த கிருஷ்ணரை நானும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த கண்ணனை நீ வரவழ அப்படின்னு சொல்லுவாரு. அந்த பொண்ணு ஓகே நான் இப்பவே பண்றேன் அப்படின்ட்டு என்ன பண்ணும், அந்த நெசவு கட்டுத்தறியில போய் உட்கார்ந்துட்டு அது நெசவு நெய்யும். அவருடைய கண்ணனுடைய பாடல்கள் இவர் பாடின அந்த பாடல்கள்லாம் அது மனமுருகி பாடும். அவ்வளோ அழகா அது வாயில இருந்து கீர்த்தனம் வெளியில வரும். அந்த பாடல்களை கேட்டுக்கிட்டே என்ன பண்றாரு, எப்போதும் வர மாதிரி அந்த கிருஷ்ணன் அங்க இருந்து வர்றாரு. உடனே அந்த பொண்ணு வந்து ஒரே சந்தோஷமா, ஐயா ஐயா பாருங்க என்னோட கிருஷ்ணன் வந்துட்டாரு அப்படின்னு வந்து இவர்கிட்ட பெரியவர்கிட்ட சொல்லுவோம். உடனே அவர் சொல்றாரு, எங்கம்மா வந்திருக்கிறாரு, என் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல அதுக்கு கிருஷ்ணன் வந்துட்டாரு, அதை பாருங்க தவழ்ந்து வந்துட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு வந்து விளையாடவே ஆள் இல்லை, நான் ஏழை பொண்ணுங்கிற வயசுதான் எனக்கு தினம் இந்த கிருஷ்ணர் வந்து என்னோட விளையாடுறாரு அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்லுவோம். உடனே என் கண்ணுக்கு தெரியலையேம்மா, என் கண்ணு நான் உன்னோட குருநாதர் தானே, என் கண்ணுக்கு கொஞ்சம் அவரை காட்ட சொல்ல, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அது அந்த பொண்ணு வந்து உடனே கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவோம், என்னோட குருநாதருக்கு உன்னோட உடலை இதை காட்டுப்பா அப்படின்னு வந்து கேட்போம். கேட்டனோன்னா அவர் கண்ணன் சொல்லுவாரு, அப்ப சொல்லுவாரு இந்த நிஷ்காம கர்மத்துக்கும் காமிய கர்மத்துக்கும் என்னன்னு பகவான் சொல்றாரு. அவரு தன்னோட வயிற்று பழப்புக்காக தான் சாப்பிடணுங்கிறதுக்காக அவர் என்னை பத்தி பாட்டல்ல பாடிக்கிட்டு இருக்கிறாரு, என் மேல பக்தியோட எல்லாம் பாடல. நீதான் வந்து எந்தவித காரணமுமே இல்லாம என்னோட மேல பக்தியோட நீ என்னை பத்தி நீ பாடிட்டு இருக்க, அதனாலதான் நான் உன்னோட பாடலுக்கு மகிழ்ந்து இங்க வந்திருக்கிறேன். அவரு சாப்பிடணுங்கிறதுக்காக தானே பாடுறாரு, அவர் கண்ணுக்கெல்லாம் நான் தென்பட மாட்டேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. சொன்னா அந்த பொண்ணு அதை அப்படியே வந்து இவர்கிட்ட சொல்லும். சொன்னா அவருக்கு வந்து கஷ்டமா போயிடும், நம்ம வந்து இப்படி நம்மளோட குற்றம் என்னங்கிறத அவர் உணர்வாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, சரி என் கண்ணுக்கு தெரிய வேண்டாம், அதுக்கு வந்து பகவானே சொல்றாரு ஒரு வழி, வேற ஏதாவது மூலமா அவரை உணர்த்துன்னு சொன்னோம்னா பகவான் சொல்றாரு, நான் நூலை அறுத்து போடுறேன், நீ நெய்யும் போது அதை வேணா அவர் பார்த்து மகிழட்டும் அப்படின்னு சொல்லுவாரு. சரின்னு அதையும் அந்த பொண்ணு சொல்லும், அதுக்கு ஓகே சொல்லுவாரு இவரு. அந்த பொண்ணு நூல் நெஞ்சிக்கிட்டே இருக்கும், பார்த்தா பட்டுன்னு நூலெல்லாம் அருந்து கீழே விழும். அவர் கண்ணுக்கு கிருஷ்ணன் தெரிய மாட்டாரு, அதான் நூல் அருந்து விழறத அவர் பார்த்தோம்னா அவர் அந்த இடத்துல விழுந்து அவரை சாஷ்டாங்கமா அந்த கிருஷ்ணன் பகவான் இருக்கிற இடத்துக்கு வணங்கிட்டு அதோட அவர் என்ன பண்றாரு, எனக்கு நல்ல ஒரு புக்தியை கொடுத்துரு இறைவா, இன்னுமே நான் வந்து என்னோட வயிற்று பிழைப்புக்காக இன்னுமே நான் பாடலை பாட மாட்டேன், நான் உன்னோட பக்தியோட நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவரு போயிடுவாரு. அது வந்து பக்தர்களுக்கு அவர் வந்து கருணாமூர்த்தி அப்படின்னா, ஒரு சாதாரண எளிமையான ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு எளிய ஒரு குழந்தைக்கு வந்து அவர் வந்து காட்சி கொடுத்திருக்கிறாருன்னா எந்த அளவுக்கு அந்த குழந்தையோட பக்தி நிலை இருந்திருக்கும். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு வந்து நான் காட்சி தருவேங்கிறது தான் எப்போதும் வந்து நான் வந்து அவங்கள காப்பாற்றுவேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அத பிரபு இதை படிங்க 17. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 17. பிதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாத பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஸாம யஜுர் ஏவச. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்படிப்பட்ட மகாத்மாக்கள்லாம் பகவானை எந்த மாதிரி வணங்குறாங்கன்னா, அந்த நவவித பக்தி நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த நவவித பக்தி மட்டும் இல்ல, 5 விதமான ரசங்கள்லயும் பகவானை வந்து அவங்க எல்லாம் வழிபடுறாங்க. எந்த 5 விதமான ரசங்கள்? சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாசிய ரசம், அப்புறம் வந்து வாத்சல்ய ரசம், அப்புறம் மாதுரிய ரசம். இந்த 5 விதமான ரசங்கள்ல பகவானுடைய பக்தர்கள் வந்து அவரோட உறவு கொள்றாங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து என்ன சொல்லி இருக்கிறார் பகவான் அப்படின்னா, இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. இந்த அகிலம் தோன்றுதுன்னா அவருடைய பார்வை மூலமா தான் மாயை கருவுறாங்கன்னு நம்ம படிச்சுட்டோம். அதனால அவரு தான் தந்தை, அவர்கிட்ட இருந்து வர விதை தான் வந்து இங்க பிறப்பெடுக்கிறோம், அவர் தான் பீஜமா இருக்கிறாரு
நமக்கு வந்து கொடுக்கிற விதையா இருக்கக்கூடியவரும் அவர் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். பாட்டனார்னா பிரம்மாவை படைச்சவரும் அவர் தான். பிரம்மாவை நம்ம பாட்டனார்னு நினைச்சா அதுக்கும் மேல இருக்கக்கூடிய அவரும் வந்து என்ன பிதாமகர் நமக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. பகவான் வந்து எப்படி இருக்கிறாரு? ஓம்காரத்துல இருக்கிறார். ஓம்கார வடிவம். எந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிச்சாலும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நம்ம வந்து ஓம் சொல்லிதான் சொல்றோம். அந்த ஓமா இருக்கக்கூடியது நான் தான். இதெல்லாம் வந்து அவருடைய வைபவங்கள், விபூதிகளை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு. ரீகேசு சாம வேதங்களும் நானே. எல்லா வேதங்களும் அவரு தான். 15வது சாப்டர்ல அவரு வரும், நானே வேதம், நானே தொகுத்தவன் அப்படிங்கறதெல்லாம் அதுல நம்ம பார்ப்போம். அடுத்ததா பிரபு இந்த 18, 19 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 கதிர்கர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுக்ஷு பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். 19 தபாமியகம் அகம் வருஷம் நிகிருஷ்ணாம் யுஸ்ரு ஜாமிச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ய சத் அசத் சாகம் அர்ஜுனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு? நானே இலக்கு, நான் தான் வந்து என்ன அல்டிமேட் கோல் நான் தான் அப்படிங்கிறார். காப்பவன், காக்கக்கூடிய கடவுள் அவரு தான். தலைவனும் அவரு தான். நமக்கு சாட்சியா நம்ம உள்ளுக்குள்ள இருக்க சாட்சி பறவையா இருக்கிறவரும் அவரு தான். வசிப்பிடம், நம்ம எல்லாமே வசிக்கக்கூடிய அவருடைய இந்த பிரபஞ்சம் அவருடைய உடல்னா அதுலதான் நம்ம வசிக்கிறோம். அடைக்கலம் அவர்கிட்டதான் நம்ம போய் என்ன பண்றோம்? பிரளய காலத்துல உள்ளுக்குள்ள அடையிறோம். அதனால அடைக்கலமும் அவரு தான். நமக்கு மிக நெருங்கிய நண்பன் அவர் வந்து சுக்ருதம் சர்வ பூதானாம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நமக்கு நெருங்கிய அதாவது உயிர்வாழிகளுக்கெல்லாம் நெருங்கிய நண்பன் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. நானே படைப்பு, அவர் தான் வந்து இந்த உலகத்தை படைச்சாரு. அழிவும் அவரு தான், ஆதாரமும் அவரு தான், தங்குமிடமும் நான் தான், நித்தியமான விதையும் நான் தான். எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து வந்தது தான் அப்படின்னு நம்ம அடுத்த நாளைக்கு சாப்டர்ல 10வது சாப்டர்ல அவருடைய வைபவங்கள் எக்கச்சக்கமா வரும், நம்ம பார்ப்போம். இதுலயும் அதான் சொல்லியிருக்கிறார். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன். எதன் மூலமா கொடுக்கிறாரு? சூரியன் மூலமா வெப்பத்தை கொடுக்கிறாரு. மழை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. மழை யாரால கொடுக்கிறாரு? வருணன் மூலமா அவரே கொடுக்கிறாரு. நித்தியமும் நானே. இந்த காலம்ங்கிற சொல்லக்கூடிய நித்திய காலமும் அவருதான். மரண உருவமும் நானே. அவரே வந்து என்ன செய்யறாரு? மரணமா வந்து இங்க வந்து கால ரூபத்துல வந்து குருஷேத்திர போர்க்களத்துல எல்லாத்தையும் அழிக்கிறாரு அவரு. அப்புறம் ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. அதாவது உயிரற்றவை உயிருள்ளவை எல்லாமே பகவானுடைய உடல்ல இருக்கு. இந்த விஸ்வரூபம் இது எல்லாமே விஸ்வரூபத்திலயும் இருக்குது. இத வந்து கிருஷ்ண பக்தர்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதனால அவங்க என்ன செய்வாங்க? எல்லாருக்குள்ளயும் பரமாத்மாவா அவர் இருக்காருன்னு புரிஞ்சுட்டு எல்லாரையும் என்ன செய்வாங்க? சம நோக்குல அவங்க எல்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கணும். பிரபு 20, 21 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 20 திரவித்யா மாம் சோமபா பூதபாவா யக்ஷ்ணரிஷ்டா ஸ்வத்கதம் பிரார்த்தந்தே தே புண்ணியமா ஆசாத்திய சுரேந்திர லோகம் அஸ்னந்தி திவ்யந்தி வி தேவ போகாத். பதம் 20 பதம் 21 தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் ஷீனே புண்ணியே மர்த்திய லோகம் விஷந்தி ஏவம் திரையூதர் மம நுட்பிரபந்தா கதாகதம் காமா லபந்தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப வேதங்கள்லாம் நமக்கு என்னத்துக்காக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, வேதங்கள்லாம் வந்து பகவானுடைய உண்மையான அந்த அவருடைய சென்று அடையறதுக்காக தான் வேதங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வேதங்களோட நோக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். அதுல இருக்க கர்மகாண்டா பகுதியை மட்டும் நம்ம வந்து அதை பிடிச்சுக்குவோம். கர்மகாண்டா பகுதியில என்ன கொடுத்துருப்பாங்க? நீ இந்த யாகத்தை செய்யி உனக்கு இந்த பலன் கிடைக்கும், நீ இந்த யாகத்தை செய்யி உனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு அதுல வந்து கர்மகாண்டா பகுதியில வேதங்கள்ல தான் அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. அதை மட்டுமே நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த பலன் கருதிய நோக்கத்துல நம்ம அந்தந்த யாகம் எந்த கடவுளை வணங்கணும், தேவர்களை வழிபடணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தேவனை போய் நம்ம வழிபடுவோம். அந்த மாதிரி வழிபடுறதுனால அவங்க என்ன செய்யறாங்க? அதை தான் இங்க சொல்லியிருக்கிறார் பகவான்.
சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். மறைமுகமான என்ன? இன்டைரக்டா வழிபடுறோம். நம்ம பகவானை டைரக்டா வழிபடாம தேவர்கள் மூலமா இன்டைரக்டா நம்ம வந்து அவரை வழிபடுறோம். அதனால அவங்க அந்த பலன் என்ன கிடைக்குது நமக்கு? இப்ப சொர்க்கலோகம் கிடைக்குது. சொர்க்கலோகத்துல போய் நம்ம என்ன செய்யறோம்? சோமரசத்தை அருந்துறோம். அங்க வந்து அதுதான் வந்து சிறப்பா சொல்லப்படுது. அதை செஞ்சுட்டு என்ன செய்யறோம்? திரும்பி வந்து இந்த உலகத்துக்கே நம்ம வந்து வந்துருவோம். இதன் மூலமாக அவர்கள் விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்க தேவ சுகங்களை அனுபவிக்கின்றன. தேவ சுகங்கள் எல்லாம் அங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா என்ன சொல்லியிருக்கு? சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துட்டு தங்களது புண்ணியன்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, காலிங் பெல் அடிக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் யாராவது படிங்க மாதாஜி. வாழ்க வளமுடன். நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிச்சா நல்லா இருக்காரு. சரி, ஓகே. அது படிச்சார் பிரபுஜி, படிச்சார். 22 படிக்கணும். 20 இன்னும் மாதாஜி கோட்ல வந்து போடுவாங்க. மாதாஜி வந்து போட்டாதான் படிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. வந்தது, குரியர் வந்து வாங்க, ஆளுநர்ல போயிட்டு சாரி. அதே மாதிரி அந்த சொர்க்கலோகத்துல போய் அந்த புண்ணியங்கள் எல்லாம் அனுபவிக்கிறவங்க அங்கேயே நிரந்தரமா இருக்கலாம்ல. ஆனா இருக்க முடியாது. அவங்களோட புண்ணியம் எல்லாம் தீர்ந்தோன்னா என்ன செய்யறாங்க? திரும்பவும் கொஞ்சம் மியூட் போட்டுங்க மாதாஜி. திரும்பவும் அவங்க என்ன செய்யறாங்க? இந்த உலகத்துக்கு வந்துடுறாங்க. இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்? மரண உலகம். இங்க வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. வீழ்ச்சி அடைஞ்சு அப்புறம் மறுபடியும் என்ன செய்யறாங்க? புலன் இன்பத்திற்காக மறுபடியும் வேத தர்மங்களா செய்யறாங்க. அதாவது பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, மேல் உலகத்துக்கு போறாங்க, புண்ணியங்களை அனுபவிக்கிறாங்க, மறுபடியும் இங்க வர்றாங்க, இங்க வந்துட்டு மறுபடியும் பிறக்கிறாங்க. இப்படியே வந்து எப்படின்னா சுழற்சி, பிறப்பிறப்பு சுழற்சி, புனரவி ஜனனம், புனரவி மரணம் அப்படின்னு. இப்ப அதுக்குதான் இங்க உதாரணமா இங்க என்ன பண்ணிருக்காங்க? ஒரு ராட்டினம் வந்து என்ன செய்யுது? இங்க கீழே இருக்கிற ராட்டினம் மேல போகுது. நம்ம சொர்க்கலோகத்துக்கு போறோம், திரும்பி அங்க இருந்து பல பலன்கள் முடிஞ்சோன்னா திருப்பி கீழே வந்து பூமியில பிறவி எடுக்கிறோம்னு இங்க உதாரணம் கொடுத்துருக்காங்க. இந்த சைக்கிளும் அப்படிதான். இந்த சைக்கிள் என்ன செய்யுது? இங்க இருந்து மேல சரணுன்னு ஏறுது. மேல எப்படின்னா சொர்க்கலோகத்துக்கு போகுது, திரும்பி சரணு அதே மாதிரி இங்க சரணி கீழே வந்து இறங்கி வந்துருது. பூலோகத்துக்கு திரும்பி வந்து பிறவி எடுக்கிறோம் அப்படிங்கிறது இந்த 2 ஸ்லோகங்கள் மூலமா நமக்கு வந்து பகவான் கொடுத்து சொல்லி இருக்கிறாங்க. 22 படிங்க பிரபு. நான் படிக்கிறேங்க மாதாஜி. அவர் போதுன்ட்டாரோ மாதாஜி? சரி, நீங்க யாராவது படிங்க மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. அனன்யஸ்ய சிந்தயந்தோ மாம் ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं यहां वहम्. हरे कृष्ण माताजी. யஹாம் இல்ல மாதாஜி, வஹாம் யஹாம். வஹாம் யஹாம். ஓகே. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். பகவான் என்ன சொல்றாரு? அந்த மாதிரி தேவர்களை வழிபடாம என்னையே 24/7 வந்து என்னையே பக்தியோட யாரோ ஒருத்தவங்க எல்லாம் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் என்ன செய்வேன்? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் அவங்களுக்கு கொடுப்பேன். அவங்கள்ட்ட இருக்கிறத நான் பத்திரமா பாதுகாப்பேன். அவங்களுக்கு நான் அருள் பாலிப்பேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம வந்து குசேலரை நினைச்சு பார்க்கணும். குசேலர் என்ன பண்றாரு? அவரு வீட்டுல வந்து ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறவரு. அவரோட மனைவி வந்து உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து கிருஷ்ணர் தானே, போய் உதவி கேளுன்னு சொல்றாங்க. அவர் வந்து போக மாட்டேன் அப்படின்னு வந்து இருக்கிறாரு. நீ எனக்காக போண்டாம், உனக்காக போண்டாம், நம்ம குழந்தைக்காக போன்னு சொல்லி அவரை வந்து என்ன பண்றாங்க? பிடிச்சி தள்ளி அனுப்புறாங்க. அப்போ வந்து என்ன செய்யறாங்க?
அவள் வந்து அவங்கள்ட்ட இல்ல. அதுவுமே பக்கத்து வீட்டுல போய் இங்க ஒரு குடி, அவங்க வீட்டுல ஒரு குடின்னு 2 வீட்லயே 2 குடி போய் வாங்கிட்டு வராங்க. இரவல் வாங்கிட்டு இருந்த அந்த அவளை தன்னுடைய சேவலையை கிழிச்சு, அதுக்கு கட்டுறதுக்கு ஒரு மூட்டை கட்டுறதுக்கு கூட ஒண்ணும் இல்ல, சேலையில கழிச்சு அதுல ஒரு மூட்டையா முடி போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் குச்சேலர்னா என்ன அர்த்தம்னா, குச்சேன்னா கிழிந்த, சேனா அந்த சேலை, கிழிந்த அந்த சேலையில இருந்து அந்த அவுளை கட்டி அவங்க கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அவுளை எடுத்துக்கிட்டு போய் பகவான்கிட்ட அவர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனா அவர் வந்து புடுங்கி சாப்பிடுறாரு அவர்கிட்ட இருந்து. அப்போ வந்து அவரு என்ன பண்றாரு, உனக்கு என்னது ஊருக்கு கிளம்பிட்டியா, உனக்கு ஏதாவது இன்னும் சொல்லணுமா அப்படின்னு அவர் கேட்கும்போது கூட இவர் என்ன சொல்றாரு, சொல்ல மாட்டாரு. தன்னுடைய வறுமையை பத்தி அவர் வாயே திறக்க மாட்டார் கடைசி வரையிலும். ஆனா பகவானுக்கு தெரியும் இல்லையா, நீ ஏன் இவ்வளவு காலம் லேட்டா என்னை பார்க்க வந்த, என்னை பார்க்க நீ முன்னாடியே வரமாட்டியான்னு தான் கேட்பாரு. ஏன்னா முன்னாடியே வந்து அவரோட கஷ்டங்கள் வந்து எப்போ தீர்ந்திருக்கும் இல்லையா. அவரு வந்து தன்னை வந்து பார்க்கணும், அப்பதான் நம்ம உதவி பண்ணணும்னு அவரு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரு லேட்டா போனாரு. போனது ஒண்ணு அவர்கிட்ட இருந்து அந்த அவளை புடுங்கி அவரு வந்து சாப்பிடுறாரு. சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது, அங்க வந்து மாட மாளிகை கூட கோபுரங்களுமா அவருக்கு வந்து செல்வம் பெருகுது. அந்த மாதிரி தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து பகவான் கொடுப்பாரு. குசேலர் திரும்பி அவரை கொண்டு போய் ஒரு வீட்டுல விடுறதுக்கு வந்து இங்க அரண்மனையில இருந்து இது ரதத்துல ஏத்தி அவர் அனுப்புவார் கிருஷ்ணர். அங்க போனோன்னா, எங்கப்பா வந்து நிறுத்துற, என் ஊரு இது இல்லை அப்படிம்பாரு குசேலர். உங்க ஊரு தான் இது, உங்க வீடு தான் இது அப்படின்னு வந்து இந்த தேர் ஓட்டை சொல்லுவான். பார்த்தா அவரு நம்பவே முடியாது. ஏன்னா ஒரு குடிசையில இருந்தாரு, அங்க ஒரு பெரிய மாளிகை நிற்கும். அவரோட குழந்தை வந்து ராஜபோகத்துல அங்கிருந்து அலங்காரத்தோட ஓடி வந்து அப்பான்னு வந்து அவர் கட்டிக்கும். இவருக்கு அடையாளமே தெரியாது. அவரோட மனைவியை பார்த்தா பட்டு பீதாம்பரம் உடுத்திக்கிட்டு அவங்க வந்து நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவ்வளவு அழகா வந்து லட்சுமிகரமா அவங்க இருப்பாங்க. இவருக்கு நம்பவே முடியாது. இப்படி எப்படி வந்தது, நம்மளோட பகவான் கிருஷ்ணருடைய அருள் எப்படி எல்லாம் வந்து நமக்கு இருக்குன்னு. அந்த மாதிரி பக்தர்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அதை வந்து அவர் தானே செய்யக்கூடியவர், வழியக்க செய்யக்கூடியவர் நம்மளுடைய பரந்தாமன் கிருஷ்ணன். இங்க பாருங்க, 4 கை ரூபத்துல அவர் எந்த அழகு கோலத்துல அவர் வந்து நிற்கிறாருன்னு. அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நாம எப்படி எல்லாம் வந்து பக்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் முழுக்க நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. பிரபு இந்த 23 படிங்க. माताजी படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धावान विदाः ते अभिमाम ये कौन्तेय यजन्त याविति पूर्वकम्। हरे कृष्ण माताजी। மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இங்க தேவ வழிபாட்டை பத்தி பகவான் சொல்லி இருக்கிறாரு. தேவர்களை வணங்குறது எப்படின்னா, நாம வந்து ஒரு மரத்துக்கு வேருக்கு தண்ணி ஊத்தாம அதோட கிளைக்கும் இலைக்கும் தனித்தனியா தண்ணி ஊத்துற மாதிரிதான். ஏன்னா பகவானுடைய உடல்ல தான் தேவர்கள் எல்லாரும் அடங்கி இருக்கிறாங்க. விஸ்வரூபத்துல தேவர்களை பாத்தீங்கன்னா பகவானுடைய ஷோல்டர்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய பகவான இது தேவர்களை போய் நம்ம தனித்தனியா வணங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பகவானை வணங்கினாலே அது வந்து அவர்களுக்கும் சென்று சேரும். இது வந்து எப்படிப்பட்ட வழிபாடு, தவறான வழிபாடு அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாங்க. அதாச்சு இதை படிங்க. हरे कृष्ण माताजी படிக்கிறேன். यान्ति देवा वृदा देवान् पितॄन् यान्ति पितृविदाः भूतानि यान्ति पूदेत्य यान्ति मत् याजिनो अभिमाम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து தேவ வழிபாட்டை பத்தி இன்னும் அழகா பகவான் சொல்லியிருக்காரு. எந்தெந்த தேவனை வழிபடுறவங்க எந்தெந்த உலகங்களுக்கு போவாங்க அப்படிங்கிறதுதான் இதுல கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாவை வந்து இவங்க எல்லாம் வணங்குறாங்க. அப்படிப்பட்டவங்க எந்த உலகத்துக்கு போவாங்க, பிரம்மலோகத்துக்கு சென்றடைவாங்க. இப்போ வந்து இங்க சிவனை ஒருத்தவங்க வழிபடுறாங்க. சிவனை வழிபடுறவங்க எங்க போவாங்கன்னா கைலாயத்துக்கு போவாங்க. முன்னோர்களை கொஞ்சம் பேர் வழிபடுறாங்க. அவங்க வந்து முன்னோர்கள் இருக்கக்கூடிய அந்த பித்ருலோகத்துக்கு போய் சேர்றாங்க. பூதங்களை வழிபடுறவங்க எங்க போறாங்க அப்படின்னா அந்த பூதங்களுக்கிடையே அந்த உலகத்துக்கு அவங்க எல்லாம் போறாங்க. அப்புறம் கடைசியா என்னை வழிபடுவர்கள் என்னுடனே வாழ்வார். பகவானை வழிபடுறவங்க எங்க போவாங்க, கோலோக விருந்தாவனத்துக்கு போவாங்க. அப்படின்னா நம்ம யாரை வணங்கணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சூஸ் பண்றது அவரு நமக்கு வந்து அந்த ஃப்ரீடம்ல கொடுத்துட்டாரு. நாம என்ன பண்ணுவோம், தப்பான வழிபாட செய்யக்கூடாது. இந்த உலகங்களுக்கெல்லாம் போனா பிரம்மலோகமோ இல்ல சிவலோகமோ அல்லது பித்ருலோகமோ
பூத உலகமோ எங்க போனாலும் என்ன செய்யணும், திரும்பி இந்த பூலோகத்துல வந்து பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனா பகவானுடைய லோகத்துக்கு போனவங்க இன்னைக்கும் திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி இதை படி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। पत्रं पुष्पं बलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तत् अहं भक्त्या प्रकृतम् अश्नामि प्रयदात्मनः। हरे हरे कृष्ण कृष्ण। माताजी। हरे कृष्ण। அவர் வந்து எப்படி நம்ம தன்னை வழிபடணும்னு அவரே சொல்லி கொடுக்கிறாரு. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். அவர் என்ன சொல்றாரு, இந்த 4 ஐட்டம் சொல்றாரு. ஒரு இலை, ஒரு பூவு, ஒரு பழம், தண்ணி. இதுல 4ல ஏதாச்சும் ஒண்ணு கூட கொடு போதும். ஏதாவது ஒண்ணு கொடுத்தீங்கன்னாலும் போதும். ஆனா எப்படி கொடுக்கணும், அன்போட கொடு, பக்தியோட கொடு. அன்போட, அவர் அன்பான சேவையத்தான் வந்து பகவான் விரும்புறாரு அப்படிங்கிறத நாம வந்து இதுல வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு கதையும் இங்க சொல்லி இருக்கிறாங்க. என்ன கதை அப்படின்னா, வாழைப்பழத்தோலை உண்ட பரந்தாமன். பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, கௌரவர்கள் பாண்டவர்களுக்காக கௌரவர்கள்ட்ட தூது போறாரு ஒரு காலகட்டத்துல. அது போற வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போற தடை செஞ்சுட்டு அவங்களுக்கு சமாதானம் உண்டு தூது போறாரு. துரியோதனன் வந்து பல வகையான விருந்துகளை படைச்சு வச்சு தன்னோட மாளிகைக்கு வந்து தங்க சொல்லி கிருஷ்ணரை கூப்பிடும்போது, தூது சொல்றவன் வந்து உன் வீட்டுல தங்க கூடாது, தூது நல்லபடியா முடியறவர்கள் நான் உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன், நான் விதுரரோட வீட்டுல போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த விதுரர் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு கதை இருக்குது. என்னன்னா, அந்த வீதி வழியா அவர் நடந்து போகும்போது அவர் சொல்லுவாராம், கேட்பாராம், இந்த வீடு வந்து பெரிய இதுல மஞ்சள் கலர்ல ஒரு பெரிய பங்களா இருக்கு, அந்த பார்த்துட்டு இந்த அரண்மனை மாதிரி இருக்க வீடு யாரோடது அப்படின்னு கேட்டோம்னா பீஷ்மர் சொல்லுவாராம், அது ஏன் வீடு அப்படிமாராம். அது மாதிரி இன்னொரு கலர்ல ப்ளூ கலர்ல ஒரு பெரிய வீடு இருக்கும், அந்த வீட்டை காட்டி கேட்டோம்னா அது வந்து இன்னொருத்தர் சொல்றாரு யாரோ என்னுடைய வீடுன்னு. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரண்மனையும் அவரை காட்டி காட்டி கேட்கும்போது என்னோடதுன்னு அவங்க காட்டிக்கிட்டே வருவாங்க. வெள்ளை கலர்ல ஒரு பில்டிங் இருக்கும், அதை கேட்கும்போது விதுரர் சொல்லுவாராம், கிருஷ்ணா இது உன்னோடைய வீடு அப்படிம்பாராம். விதுரர் பாருங்க, அவர் வந்து தன்னுடையதுன்னு சொல்லவே இல்லை. பகவான் உன்னுடைய வீடு, எனக்கு ஒரு குண்டுமணி கூட இடம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த குருஷேத்திர இதுல அஸ்தினாபுரத்துல எனக்கு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாராம் கிருஷ்ணர். அதனாலதான் அவர் வீட்டுக்கு அவர் வந்து சாப்பிடறதுக்கு போறாரு. இங்க துரியோதன வீட்டுல விட்டுட்டு நான் விதுரர் வீட்டுல போய் தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போயிடுவாரு. அங்க போனோன்னா அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பகவான் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கிறாங்க, நம்ம வீட்டுல தங்க வந்திருக்கிறாங்கன்னு. ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப பக்தர்கள் அவருக்கு. அதனால என்ன பண்றாங்க, அவரு என்ன செய்யறோன்னே தெரியாம விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, வாழைப்பழத்தை உரிச்சு பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க பகவானுக்கு. அவரும் அதை வாங்கி வாங்கி சாப்பிடுவாராம். அப்படின்னா பாத்துங்க, அவங்க வந்து அந்த பகவானுடைய தோற்றத்துல மயங்கி என்ன செய்யறோங்கிறதே அவங்களுக்கு தெரியல. பகவானும் அவங்களுடைய பக்திக்கு மைமறந்து அவங்க கொடுக்குற பழத்தை கீழே போடுறாங்களே, தோலை கொடுக்குறாங்களேன்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் அதை வந்து விரும்பி சாப்பிட்றாரு. இந்த இடத்துல என்ன உங்களுக்கு தெரியுது, அவர் வந்து அன்பான சேவையை தான், நம்மள்ட்ட இருக்கிற அந்த பக்தியையும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பையும் தான் பகவான் எதிர்பார்க்கிறாரு. ஒரு சாதாரண ஏழையா இருக்கவங்களால கூட என்ன செய்ய முடியும், ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு சாமிக்கு படைக்க முடியும். ஒரு சின்ன ஒரு பூ, காட்டு பூவா இருந்தா கூட அந்த பூவை வந்து பறிச்சு வனமாளி அப்படின்னு பேர் வாங்கினவரு. அவருக்கு ஒரு காட்டு புஷ்பத்தை வச்சா கூட வந்து என்ன பண்ணுவாரு, ஏத்துக்குவாரு. ஒரு துளசி ஒரு இலையை வச்சா கூட அவருக்கு வச்சு நம்ம வந்து ஏத்துக்கொள்ள முடியும். நாம சாப்பிட்ற ஒரு வாழைப்பழத்தை வச்சு படைச்சா கூட அவர் வந்து ஏத்துக்குவாரு. அப்படி ஒரு எளிமையான நிலையில பகவான எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும், வணங்கணும் அப்படிங்கிறது இதுல இருந்து கருத்து. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்க. हरे कृष्ण माताजी। यत् करोषि यत् अश्नासि जिशोषि तदासि तत् यत् तपस्यसि कौन्तेय तत् குருஷ்வம் அதர்ப்பணம். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நேற்று முந்தானால உங்களுக்கு ஒரு கதை சொன்னேன். ஒரு சிறுவன் கோயில்ல வந்து எப்படியெல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம்னு செயல்படுறான்னு. அதுதான் இங்க அதே அந்த கதையோட கருத்து தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களையும்
எப்படி செய்யணும்? பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பேனாவை எடுத்து எழுதலாம். கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லிட்டு நம்ம இந்த கிளாஸ் வகுப்புல வந்து நம்ம உட்காரலாம். கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லிட்டு நம்ம சாப்பிடலாம். எதை செஞ்சாலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நாம செய்யறதுனால அது பகவானை சென்று அடையுது. அவர் வந்து என்னது ஏத்துக்கிறார். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுடைய விளைவுகளையுமே அவர் வந்து என்ன பண்றாரு? நம்ம பாவங்கள் எல்லாம் நீக்கி நம்மளை வந்து நல்ல விஷயங்கள்ல நம்மளை ஈடுபடுத்தி நம்ம அவர்கிட்ட தன்னை அழைச்சிக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதை படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। समो अहम सर्वभूतेषु न मे वेश्यो अस्ति न प्रिया है ये भजन्ति तु मां भक्ता ये मयि ते तेषु साहम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படிப்பட்டவர்? கற்பக விருட்சம் போன்றவர். கற்பகத்தரு என்ன செய்யும்? எது கேட்கிறோமோ அது எல்லாத்தையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளவர் அவரு. யாருகிட்டையும் வந்து என்ன பண்ண மாட்டாரு? பொறாமைப்பட மாட்டாரு, பாரபட்சம் காட்ட மாட்டாரு. இப்பதான் நான் சொன்னேன், துரியோதனனுக்கே வந்து தன்னுடைய படைகள் எல்லாம் கொடுத்தவர். எல்லாருக்கும் வந்து சமமான நிலையில அவர் இருக்கக்கூடியவர். அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? அவர் பக்தியோட நமக்கு அவர் வந்து அவர்கிட்ட நம்ம அன்பு தொண்டு செஞ்சோம்னா அவர் வந்து நமக்கு எப்படி இருக்கிறாரு? நம்மளுடைய நண்பனா அவர் வந்து மாறுறாரு. அவரு நான் அவனுக்கு நண்பன், அவனும் எனக்கு நண்பன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதனால நாம எப்படி இருக்கணும் அவர்கிட்ட அப்படின்னா, இப்ப பாருங்க எப்படி வந்து பகவான் வந்து தன்னுடைய பக்தனை வந்து கட்டி பிடிச்சு தழுவுறாரு. குசேலர் அப்படிதான் வந்து உள்ள வரும்போதே வந்து அவங்க அந்த நாட்டுல இருக்க அரண்மனை சேவர்கள் எல்லாம் செய்யறாங்க. அவரை பார்த்தாலே பிச்சைக்கார மாதிரி இருக்குன்னுட்டு, நீயாவது என்னோட துவாரகா ராஜ்யத்துக்குள்ள இருக்க அந்த ராஜாவை அங்க நீ போய் எப்படி அவருக்கு ஃப்ரெண்டு போ அப்படின்னு விரட்டுவாங்க. அவர் குசேலருக்கும் வெக்கமா இருக்கும் போறதுக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அவருடைய ஏழ்மை தோற்றம் அப்படி இருக்கும். அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? வெளியில வருவாரு. எப்படி வருவாரு? தன்னுடைய செருப்பை காலில் இருக்க செருப்பு கயண்டு விழும், தோல்ல இருக்க அங்கவஸ்திரம் கீழே கயண்டு விழும். குசேலர் வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சு அடுத்த நாள் அப்படி அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஓடி வருவாரு. செருப்பு கூட போடாம, அங்கவஸ்திரம் கூட அணியாம ஓடி வருவாரு. லட்சுமி தாயாரம் மற்ற ராணிகள்லாம் சத்யபாமா எல்லாம் ஆச்சரியமா பார்ப்பாங்க, யாரை கண்டுபிடி ஓடுறாரு அப்படின்னுட்டு. பார்த்தா அங்க குசேலர் வருவாரு. ஓடி போய் அவரை கட்டி தழுவிக்குவாரு, தன்னுடைய நண்பன் அப்படின்னு. அப்படி வந்து ஒரு பிரியம் அவங்க மேல. ஏன்னா அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை இல்லாதவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு நிறைஞ்சவங்க. அந்த அன்பும் பக்தியும் தான் பகவான் வந்து நம்மள்கிட்ட விரும்புறாரு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். மாதாஜி இதை படிங்க 30. हरे कृष्ण माता जी। अभिषेद सूरा सार सा रसारो भजते माम अनन्य पाक साधु इस मंत्र உங்களோட இன்டர்நெட் கொஞ்சம் சரியில்லை மாதாஜி. திக்கி திக்கி வருது, பிரேக் ஆகி வருது. அபிச்சேத் சுத ராசாரோ பச்சத்தே மாம் அனன்ய பாக் சாது ஏவச்ச மந்தவிய சமயக் விவசிதோஹி சக. அப்படின்னா என்ன? ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும் சொல்றாரு. அதாவது இப்ப நம்ம இந்த உடலை வளர்க்கறதுக்கு 2 விதமான செயல்கள்ல நம்ம ஈடுபடுவோம். ஒண்ணு பௌதிக செயல்கள், இந்த உடலை வளர்க்கணும், அதுக்கான கொஞ்சம் நம்ம பௌதிகத்துல ஈடுபட்டுதான் ஆகும். இன்னொன்னு நம்ம ஆன்மீக செயல்கள். 2 விதமா வந்து ஒரு பக்தர்கள்லாம் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி செயல்படும் போது சில விஷயங்கள் வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம செய்யக்கூடாது, என்னது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்தனா இருக்கவன் இப்படி எல்லாம் ஈடுபடுறானே அப்படின்னு நினைச்சு அவனை வந்து ஒதுக்கி தள்ளக்கூடாது. அவங்க வந்து பக்தர்களா இருந்தாலும் சாதாரண மனிதர்களை போல அவங்க செயல்படுவாங்க. அது வந்து பாக்குறவங்க கண்ணுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு மோசமான செயலை செய்யறது போல அவங்களுக்கு வந்து தோற்றம் அளிக்கும். அப்படி இருந்தாலும் அவங்கள என்ன செய்யணும்? அவங்கள ஒரு சாதுவாதான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அவன் தன்னுடைய தீர்மானத்தில் உறுதியா இருப்பான். தான் வந்து பக்தன், பகவானுக்காக தான் இதுவும் இந்த மோசமான செயலை செய்யறது கூட அவருக்காக தான் செய்யறேன் அப்படின்ட்டு அவன் செயல்படுவான். அப்போ ஒரு விவசாயி இல்ல ஒரு சூத்திரன் இருக்கான். அவன் தனக்கு மேல இருக்க ஒரு எஜமானனுக்கு அவன் கட்டுப்பட்டு வேலை செய்யணும். அந்த எஜமானன் என்ன செய்வான்? இவனை ஒரு தப்பான காரியத்துல ஈடுபட சொல்லுவான். அவன் வந்து தன்னுடைய உடல் வாழ்க்கைக்கு அவனுக்கு அந்த பொருள் தேவைங்கிற பட்சத்துல அந்த சூத்திரன் என்ன பண்ணுவான்? அவன் பக்தனா இருப்பான்.
ஆனா தன்னோட முதலாளிக்கு வேலை செஞ்சாதான் அவனுக்கு வந்து அந்த பைசா கிடைக்கும். அப்ப வந்து அந்த தப்பான வேலையை செஞ்சா கூட அவன் பக்தனா இருக்காதனால அவனை வந்து என்னவா எடுத்துக்கணும், அவன் ஒரு சாது அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றதான் இந்த ஸ்லோகம் மூலமா பகவான் நமக்கு சொல்றாங்க. இத படிங்க மாதாஜி. இப்ப கேக்குதுங்க மாதாஜி? இப்ப கிளியரா இருக்கு. सुप्रीं भवति धर्मात्मा शाश्वत शांतिं निगच्छति कौन्तेय प्रति जानीहि नमे भक्ते प्रणश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்ட அந்த பக்தர்கள் வந்து என்ன செய்வாங்க, சீக்கிரமா வெகு விரைவில் வந்து என்ன செய்வாங்கன்னா தர்மாத்மாவாக மாறிடுவாங்களாம். அவங்க வந்து அவங்களுடைய களங்கங்கள் எப்படிப்பட்ட களங்கம் அப்படின்னா, இப்ப சந்திரன்ல இருக்கக்கூடிய அந்த புள்ளி புள்ளியா நம்ம பார்த்திருப்போம். நம்ம சின்ன குழந்தைகள நம்ம என்ன ஒரு பாட்டி வந்து வடை சுடுறாங்க சந்திரன்லன்னு சொல்றோம். அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த களங்கங்கள்லாம் தெரியும். அந்த களங்கங்கள் மூலமா சந்திரனோட ஒளியை வந்து பிரகாசத்தை மறைக்க முடியுமான்னா மறைக்க முடியாது. அது மாதிரிதான் ஒரு பக்தன் வந்து ஒரு மோசமான செயலை செஞ்சுட்டான்னா கூட அவன் வந்து சாதுவா கருதணும்னு பகவான் சொல்றாரு இல்லையா. அவங்க வந்து வெகு சீக்கிரத்துல எப்படி ஆவாங்க, தர்மாத்மாவா மாறிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய இயற்கை குணம் நல்ல குணம், பக்தி நிறைஞ்சது. நித்தியமான அமைதியை வந்து அவங்க அடைவாங்க. என்னைக்கும் அவங்க வந்து அழிவுறவே மாட்டாங்க அப்படின்னு பகவான் என்ன சொல்றாரு, இதுல கேரண்டி கொடுத்து சொல்றாரு. அவங்க அவங்க என்ன செய்வாங்க, இயற்கையா சாதாரணமா அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சே தன்னுடைய களங்கங்கள், தன்னுடைய இருக்க அந்த மோசமான விளைவுகள்ல இருந்து அவங்க வெகு சீக்கிரத்துல முன்னேறி வெளியில வந்துடுவாங்க. இதுல பகவான் வந்து அவங்கள வந்து ஒதுக்க கூடாது அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. 32 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே मां हि पार्थ व्यापाश्रित्य ये अभियुष्यु पापयोनय स्त्रियो वैष्णवास्तथा शूद्रास् ते अभि शान्ति परां गतिम्. हरे कृष्ण माताजी. இதுல என்ன சொல்றாங்க பகவான் அப்படின்னா, பிதாவின் மகனே, பெண்கள்னா இந்த காலத்துல இருந்து எல்லாருக்கும் சமத்துவம் சம உரிமை கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல எல்லாம் பெண்கள்லாம் எப்படி இருக்குன்னா வீட்டுக்குள்ள அடங்கி வாழணும், பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், அப்புறம் கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அதுக்கு பிற்பாடு தன்னுடைய வயது வளர்ந்த அந்த மகனுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த காலத்துல எல்லாம் வாழ்ந்தாங்க. நம்ம வந்து கபிலர் தேவகூதி வரலாறையே நம்ம வந்து இதுக்கு உதாரணமா எடுத்துக்கலாம். தேவகூதி என்ன செய்யறாங்க, கபிலர் முனிகிட்ட பாடம் உபதேசம் கத்துக்கிறாங்க, சாங்கியோகத்தை கத்துக்கிறாங்க. அப்படிதான் அந்த காலத்துல எல்லாம் பெண்கள்லாம் எழுந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூத்திரர்கள், வைசியர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஞானத்தை அடையாதவங்க. அப்புறம் அதை விட கீழ்குலத்தை சார்ந்த சண்டாளர்கள், இந்த மாதிரி யாரா இருந்தாலும், பெண்களா இருந்தாலும் சரி, வைசியர்களா இருந்தாலும், சூத்திரர்களா இருந்தாலும், சண்டார்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் என்ன சரணடைஞ்சிட்டா அவங்க வந்து பரமகதியை அடைய முடியும். இந்த வேறுபாடெல்லாம் எங்க கொடுத்திருக்கிறாங்க, இந்த பௌதிக உலகத்துலதான் இந்த வேறுபாடு. பெண்கள், வைசியர், சூத்திரர், இந்த வேறுபாடெல்லாம் இந்த பௌதிக உலகத்துக்கு தானே தவிர ஆன்மீக உலகத்துல அந்த வேறுபாடு எதுவுமே கிடையாது. அங்க வந்துட்டா எல்லாரும் எனக்கு சமம்தான், என்னுடைய பக்தர்கள் அவங்கள நான் வந்து நல்ல விதமா அவங்களுக்கு வந்து பரமகதியை கொடுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. மாதாஜி 34. हरे कृष्ण माताजी. मन्मना भव मत् भक्तो मा त्याजि मां नमस्कुरु मां ये वैश्यसि युक्तैवम् आत्मना मत् परायणः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடமே வருவாய். இப்ப வந்து இந்த மாதிரி பகவானை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவர் பகவான் வந்து தன்னை வந்து அடைகிறாரு அப்படின்னு சொல்லும் போது இதுல வந்து எதிர்மறையா நினைச்சவங்களும் இருக்கிறாங்க. சிசுபாலன் வந்து என்ன செய்யறான், அவரை வெறுத்து அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கான். கம்சன் என்ன பண்றான், எப்ப என்ன வந்து கிருஷ்ணனை வந்து கொல்லுவானோ அவனை நான் எப்படி கொல்றது அப்படின்னு எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணனை பத்தியே சாப்பிடும்போது, தூங்கும்போது, உட்காரும் போது எல்லா நேரமும் அவரை பத்தியே வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பான். அது வந்து பகவானுக்கு ஃபேவர் கிடையாது, அன்ஃபேவரா அவன் நினைச்சா கூடமே அவன் வந்து என்ன பண்றான், முக்தி அடைகிறான். அந்த மாதிரி அவர் வந்து என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு சமநிலையில தான் அவர் வந்து பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் முக்தியை வழங்கக்கூடிய கருணாமூர்த்தியா அவர் இருக்கிறாரு. அப்படின்னா பக்தர்களுக்கு எப்படி இருப்பாரு பாருங்க. தன்னை கொல்ல நினைக்கிற அந்த கம்சனையே வந்து அவர் முக்தி கொடுத்தவருன்னா அவரையே தினமும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிற பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அவர் வந்து அருள் பாலிப்பாரு. அதுதான் அவர் வந்து இதுல சொல்லிருக்காரு, என்னையே எப்பொழுதும் நினைச்சுக்கிட்டு என்னோட பக்தனா இருந்து என்னை வந்தனை செஞ்சு என்னையே வழிபடு,
இந்த மாதிரி நீ என்னையே முழுமையா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா நீ வந்து எங்க வருவ, என்னகிட்டயுமே வந்துருவ அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் மூலமா பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. மாதாஜி பலஸ்ருதி சொல்லியிருக்காங்க. சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. சொல்லுங்க. ஓம் சத் ஸ்ரீ ஸ்ரீ பகவத்கீதா உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுய யோகோ நாம நவமோத்தியாய. ஸ்ரீ கிருஷ்ணார்ஷ்ணமஸ்து. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண மாதாஜி வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. ஞானாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. தேங்க்யூ ஸோ மச். இவ்வளோ நான் கிளாஸ் ரொம்ப நிறையா போகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு வர நல்லா கொஞ்சம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளோ பொறுமையா உட்கார்ந்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களுக்கு பாடத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த மாயா சக்தி பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மாதாஜி. மாயா சக்தி என்ன? யோக மாயை, மகா மாயை பிரபு. யோக மாயைங்கிறது வந்து பகவானுடைய அந்தரங்க சக்தி. இதுவும் அந்தரங்க சக்தி தான். மகா மாயைங்கிறதும் அந்தரங்க பகவானுடைய அந்தரங்க சக்தி தான். ஆனா இந்த பௌதீக உலகத்துல இருக்கிறதெல்லாம் வந்து மகா மாயை. நம்மளோட 3 குணங்கள் வந்து கட்டுப்படுத்துது இல்லையா, சத்துவம் ரஜஸ் தமஸ்னு. அந்த 3 குணங்களும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த 3 குணங்களும் வந்து எதுன்னா மகா மாயை. மாதாஜி லீவ் ஆகிற மாதாஜி கிளாஸ் சாஸ்திரி நீங்க போங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அது மாதிரி இந்த 3 குணங்கள் வந்து மகா மாயையில வரும் பிரபு. அதே யோக மாயை அப்படிங்கிறது எதுன்னா இந்த உலகத்தை தேவி இந்த உலகத்தை படைக்கிறாங்க இல்லையா. இது வந்து இந்த உலகம் வந்து என்ன, இந்த உலகம் பௌதிக உலகத்தோட சக்தியா இருக்கக்கூடியவங்க தான் யோக மாயைன்னு சொல்லப்படுறாங்க. அவங்கதான் வந்து நம்ம இந்த பௌதிக உலகத்தை தோற்றுவிக்கிறாங்க. அவங்க எப்படின்னா பகவானுடைய சக்திகளை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைப்பாங்களாம் யோக மாயை. அவருடைய சக்தி தானே அது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தானே அவங்க செய்வாங்க. அந்த சக்தி மூலமா அவங்க வந்து நம்ம கண்ணுக்கு தென்படாம அந்த மாயை வந்து நம்மள மறைச்சுக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஈஷோபநிஷத்துல பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு ஸ்லோகம் வரும். அந்த பிரம்மஜோதி மாதிரி அந்த உருவம் வந்து ஒளி கற்றை வந்து கண்களை கூச செய்யும். பகவானுடைய அந்த பிரம்மஜோதி அது வந்து பார்க்க முடியாது பகவானை. அதை கொஞ்சம் விளக்குங்க, நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு வேதங்கள்லாம் சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த பகவான் வந்து யாருடைய கண்களுக்கும் தோன்ற மாட்டாரு. ஏன் அப்படின்னா பக்தர்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து கண்களுக்கு தோன்றுவாராம். நாம எந்த அளவுக்கு நம்ம பக்தி செய்யறோமோ அந்த அளவுக்கு நாம வந்து என்ன பண்றோம், அவரை வந்து நம்ம உணர முடியும், பார்க்க முடியும், அவருடைய உலகத்துக்கு செல்ல முடியும். பக்தர் அல்லாதவங்களுக்கு எல்லாம் அவர் வந்து இந்த யோகா மாயை மூலமா அவர் வந்து மறைஞ்சு இருக்கிறாரு அப்படிங்கறதுதான் நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த யோக மாயா மாதாஜி, இந்த யசோதா மாதா அந்த உலகத்தை காமிப்பார்ல மாதாஜி, அவன் வாய மண்ணை தின்னுட்டு வருவாரு. அப்ப பலராமன் சொல்லிடுவாரு. அப்ப கிருஷ்ணர் வாயை திறந்து காமிக்க சொல்லுவாங்க யசோதாமா. அவ பார்க்கும்போது அவங்களும் இவர் பகவானான்னு ஒரு நிமிஷம் நினைப்பாங்களா மாதாஜி. திருப்பி யோகா மாயை வந்து அவங்கள ஆட்கொண்டு அதை மறைச்சிடுமா. தெய்வம் இல்ல, அது உன் குழந்தைதான். அது யோக மாயை எல்லார்கிட்டயுமே இருக்குமா மாதாஜி. கிருஷ்ணர் நிறைய இடத்துல அந்த மாயை வந்து காட்டுவாரு. இந்த கிருஷ்ண இதுல அதாவது ராமர் வந்து எப்படி இருக்கிறாருன்னா பிறந்து வந்தப்ப ராமரா அவர் வந்து பகவான் வரும்போது அவரு தன்னுடைய தெய்வீக சக்திகள் எதையுமே அவர் வெளிப்படுத்தல. எல்லாத்தையுமே அவர் ஒரே ஒரு தரம் தான் வெளிப்படுத்தினார்தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்ற எல்லா டயத்துலயும் சாதாரண மனித வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்தாரு. நம்ம எப்படி வாழறோமோ அப்படியே அவர் வாழ்ந்தாரு.
ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. அப்பப்போ வந்து தன்னோட தெய்வீக சக்தியெல்லாம் அவர் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. பூதனையை கொல்றதுங்கிறது ஒண்ணும் சின்ன காரியமா, கோவர்த்தனகிரியை தூக்குறது என்ன சின்ன காரியமா, இல்ல வந்து காளிங்கத்தின் மேல ஏறி நடனம் ஆடுறது யாராவது மனிதர்கள் செய்யக்கூடிய காரியமா இதெல்லாம்? அது எல்லாமே வந்து அவருடைய சக்திகள், அவருடைய தெய்வீக சக்தியெல்லாம் அப்பப்போ அவர் காட்டுறாரு. ராசலீலை எல்லாமே வந்து பகவானுடைய அந்த தெய்வீக சக்தி தான் அங்க வந்து நமக்கு தெரிய வருது. ஆனாலும் அந்த நிமிஷமே நம்ம மறந்துடுறோம் பாருங்க. அவர் யசோதை தாய் அவரோட வாயில அந்த உலகத்தை காட்டும் போது அவங்க ஒரு நிமிஷம் பாக்குறாங்க, ஆனா அடுத்த நிமிஷம் மறந்துடுறாங்க. அது மாதிரிதான் வசுதேவருக்கு வந்து அந்த குழந்தை வந்து இது இவர் கிருஷ்ணர் தன்னுடைய குழந்தை வந்து தெய்வீக சக்தி படைச்சது, யமுனை வந்து வழிய விடுது, ஆதிசேஷன் வந்து கொடை பிடிக்குது, அப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த கோகுலத்துக்கு வர்றதுக்கு வழியெல்லாம் கிடைக்குது. அடுத்தது அவர் வந்து திரும்பி வந்து இந்த பூட்டுக்குள்ள வந்து பூட்டெல்லாம் தானா விலகுது, கை விலங்கு தானா கழண்டு விழுது. இதெல்லாம் வந்து தெய்வீக சக்தி. இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் தன்னுடைய அந்த தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துறாரு, நிறைய இடத்துல வெளிப்படுத்துறாரு. ஆனா அடுத்த நிமிஷமே என்ன செய்யறாரு, அவங்க மறந்துட செய்வாரு. அவங்க வந்து மறந்து போயிடுவாங்க, யசோதை மறந்துடுவாங்க, தன்னோட குழந்தையா மறுபடியும் நினைச்சுக்குவாங்க, தன்னோட பூத வாழ்க்கை பௌதிக வாழ்க்கையில வந்த குழந்தையா அவங்க வந்து நினைச்சுக்குவாங்க. ஏன்னா தெய்வீக குழந்தைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களால பக்தி தான் செய்ய முடியும், அன்பு பாராட்ட முடியாது. நம்ம வந்து ஒரு தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்வோம், பணிவிட பண்ணணும், பக்தி தான் செய்வோம். தூக்கி வாரி அணைச்சுக்கணுங்கிற அந்த உணர்வு வந்து பயப்படுவோம். அந்த மாதிரி அவர் வந்து பாசத்துக்கு ஏங்குறாரு. அந்த தாயோட பாசத்தையும் இந்த குழந்தையோட பாசத்தையும் அந்த வெளிப்படுத்தணும்னா அவங்க வந்து அந்த சாதாரண தாயும் குழந்தையுமா தான் அந்த இடத்துல வந்து பகவான் வந்து அந்த இடத்துல யோக மாயை மூலமா அவங்கள மறைச்சிருவாரு. எல்லா உண்மையுமே அவங்களுக்கு மறந்து போயிடும். எல்லாருக்கிட்டையும் அவர் வந்து நிறைய இடத்துல காட்டுறாரு கிருஷ்ணாவதாரத்துல, ஆனா மறந்து போயிடுவாங்க. அதுதான் மாய சக்திங்கிறது. மாதாஜி நல்ல விளக்கம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. எங்களுக்கு கிளாஸே எடுக்கிறாங்க மாதாஜி, மாயா தி டிவைன் எனர்ஜி ஆஃப் காட்ன்னு சொல்லிட்டு சிங்காரம் செல்வம் கிளாஸ் எடுக்கிறாங்க மாதாஜி, ஆமா, நைட்டு 7 மண்டே அண்ட் மணிக்கு டியூஸ்டே. அதுலயும் அப்படிதான் 8 அவர் மணிக்கு நல்லா எடுக்கிறாங்க மாதாஜி, மண்டே அண்ட் நல்லா டியூஸ்டே. நல்லா சொல்லுவாரு.